ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 டேஸ் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து லெவல் 1 படிப்பு தான். இது வந்து ஜஸ்ட் பேசிக், ரொம்ப கம்மியா தான் நம்ம இதை படிக்கிறோம். ஜஸ்ட் என்ன ஏது கொஞ்சம் அதுவும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். முதல்ல தெரியாதவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ யூ கேன் கீப் அட்டெண்டிங். நெக்ஸ்ட் மந்த் எல்லா மாசம் நடக்கிறது. கூப்பிடவே வேண்டாம். நீங்க ஒரு வாட்டி லிங்க்ல வந்துட்டீங்கன்னா வாட்ஸ்அப்ல வெளியில வராதீங்க. இதுலயே நாங்க லிங்க் அனுப்பிட்டே இருப்போம், அடுத்த மாசத்தோட என்ன அப்படின்னு. அப்ப என்ன, ஒரு மாசம் ஃபர்ஸ்ட் மாசத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு தோன்ற வாழ்க்கை திரும்பி ரிப்பீட் பண்ணணும்னு சொல்றேன். ஓகே, இல்ல புரிஞ்சு படுத்துற லெவல் 2 பண்ணலாம். சைட் பை சைட் லெவல் 2 பண்ணுங்க. ஆனா அது புரியறது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பேசிக் நல்லா படிக்கலாம். இதெல்லாம் நம்ம எங்கிருந்து படிக்கிறோம்? இஸ்கான் பெங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அப்ப அங்க வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம், நல்லா சேவிச்சுக்கலாம் பகவான்கிட்ட. பகவத்கீதா ஸ்லோகம் படிக்கிறது மாத்திரம் இல்ல, ஒரு கிடுகிடுன்னு படிச்சு போறது யார் வேணா படிப்பா. இட்ஸ் ஆஃப்டர் ஆல் சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ் தானே. லாங்குவேஜ் ஒரு லாங்குவேஜ் தெரியும்னா அதுல நம்ம கிடுகிடுன்னு படிக்கலாம். பட் அதோட அர்த்தம் புரியும். அதுக்கு வேண்டிதான் நம்ம வந்து கிளாஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பகவான்கிட்ட வேண்டிக்கலாம். என்னெல்லாம் நம்ம பகவத்கீதால ஒரு ஒரு ஸ்லோகத்திலயும் ஒரு ஒரு அர்த்தம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எடுத்துட்டு நல்ல விதமா நம்ம வாழ்க்கை போனமே சொல்லிட்டு வேண்டிக்கலாம். அப்ப நான் வந்து ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்றேன், நீங்க எல்லாம் மியூட்ல இருங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. புது டிவோட்டிஸ்க்கு யாருக்காவது பிரணத்தி நல்லா தெரியும் அப்படின்னு கான்பிடன்ஸ் இருந்தா சொல்லலாம், இல்லாட்ட பழைய டிவோட்டிஸ் யாராவது பழைய டிவோட்டிஸ்ல நேத்து சொன்ன சத்யபாமா மாதாஜி படிக்கல இல்லையா இன்னும்? சத்யபாமா மாதாஜி படிக்க முடியுமா? படிக்கிறாளா? படிக்கிறேன் மாதாஜி. படிச்சுட்டாளா? நேத்துக்கு யாரு படிச்சா? நேத்து தெரியல மாதாஜி, நான் படிக்கல மாதாஜி. நான் படிச்சேன் மாதாஜி. நீங்க படிச்சீங்க? ஓகே ஓகே ஓகே. சத்யபாமா மாதாஜி ஆரம்பிச்சு. புது டிவோட்டிஸ் கொஞ்சம் கேட்டு அப்புறம் அவங்களும் பழகிடுவாங்க. இப்ப என்ன 5வது சாப்டர் தானே வருது, ஒரு 10 சாப்டர் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கும் கான்ஃபரன்ஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகாய சசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம். ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் ச தீபம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனச இதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா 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 ராதா காந்தா நமோஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்சா கல்பதருப்ஷ ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிராமண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா वदान्याय कृष्ण प्रेम प्रदाये ते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौर द्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण बंधाय भक्ताय तत् भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं पत्तरूप स्वरूपकं भक्त अवतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिहं. जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. थैंक यू सो मच. பகவத்கீதை 12 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அத்தியாயம் 5. டைட்டில் என்னது? கர்ம யோகம். நான் ஆல்ரெடி யோகம்னா என்னது, காண்டம்னா எல்லாம் சொன்னேன். என்னது கர்ம யோகம்னா? பகவானை நினைத்து என்ன ஒரு வேலை செய்யணுமோ அதான் கர்ம. கர்மனா செயல், யோகம்னா பகவானை நினைத்துன்னு செய்யறது. இதான் கிருஷ்ண உணர்வில் செயல்படுறது. அதுதான் வந்து இன்னைக்கு சாப்டர். ஓகே. அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். இஸ்கானோட ஃபுல் ஃபார்ம் என்னது? கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவர்களோட போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்க போறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? ஒரு குவிக் ரீகேப்.
கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளையும் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். பார்த்தோம் இல்லையா, வர்ணாசிரம தர்மம் 4 விதமா பிரித்திருக்காங்க. அப்புறம் கர்ம யோகா திரும்பி எல்லாம் கண்டினியூட்டியா தான் இருக்கும். நேற்றுக்கு அதானே படிச்சோம், இன்னைக்கு அதானே. இப்ப இன்னைக்கு ஆக்சுவலி பார்த்தா 3rd சாப்டரோட கண்டினியூட்டி மாதிரி இருக்கும். அப்போ எல்லாம் சிமிலரா தான் இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாலாம் ரொம்ப டீப் இதெல்லாம் படிக்க மாட்டோம். சாப்டரே அப்படிதான். 3வது சாப்டர் 5வது சாப்டர்லாம் சிமிலரா இருக்கும். அதே போல 7 அதுவும் சிமிலரா இருக்கும், 9 சிமிலரா இருக்கும். அப்ப அது வந்து கர்ம யோகா பார்க்கலாம். அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகம் வந்து யாகம், இதில் யாகம், யஜ்யம், தபசு. இப்ப நீங்க அந்த கிளாஸ்க்கு வரீங்களே, அதுவும் வந்து ஆழ்நிலை. நம்ம வந்து பகவான் பக்தியில போயிட்டு இருக்கோம். இப்போ வெறும் கிளாஸ் அட்டன் பண்ண என்னன்னா, எஸ் தட் ஆல்சோ மேக்ஸ் அ டிஃபரன்ஸ். ஏன்னா இந்த 1 hour 1.5 hours என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் இதுலயே திங்க் பண்ணிட்டு, இதுல என்ன சொல்றாரு கிருஷ்ணா, என்ன சொல்றாரு அர்ஜுனா, என்ன கேட்கற, இதை கேட்கும் போதே என்னது ஆல்ரெடி பக்தி பாதையில தான் நம்ம இருக்கோம். கிளாஸ்னா ஒண்ணும் இல்லைன்னு நினைக்க கூடாது. கிளாஸ் லைக் ஒரு தபஸ் மாதிரி தான். நீங்க வந்து கரெக்டா வரீங்க டைம்ல. அதனால அப்ப இந்த மாதிரி யாகம், தியாகம், என்னது யஜ்யம், ஜப்பா, கிளாஸ் அட்டென்ட் பண்றது, பஜன் பண்றது, இது எல்லாமே வந்து ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். இது வந்து ரொம்ப பெருசா போட்டாங்க. ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் தத் வித்தி பண்ணி பார்த்தேன். எப்படி கிருஷ்ணரும் பலராமரும் ரொம்ப அவளுக்கு தெரியாத அறிவா எல்லாம் இருக்கு, இருந்தாலும் அவர் வந்து ஒரு அவதாரம் எடுத்து வரும்போது நம்ம இதெல்லாம் பக்தி ஆரம்பிக்கணும்னு என்ன பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்டா இருந்துன்னு நம்ம எல்லாத்தையும் கேட்டுக்கணும். ஒரு ஆன்மீக குருவா அணுகி இதெல்லாம் நம்ம கேட்டுட்டாதான் நமக்கு புரியும். நானே படிச்சு நோடுறேன், எனக்கே எல்லாம் தெரியும். புக் இருக்கேன், புக்கு ஓப்பனா இருக்கு, லாங்குவேஜ் தெரியும், படிக்கலாம்னா படிக்கலாம். ஆனா அவ்வளவு புரியாது. நமக்கு ஒரு குரு வேணும். ஒருத்தர் குரு இருந்தாதான் நமக்கு அந்த பாதையை வந்து வழிவகுத்து கொடுப்பாரு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், சந்நியாசம் நல்லதா. அதேதான் 3rd கண்டினியூஷன். 3rd சாப்டர் நல்லா புரிஞ்சுட்டோம்னா இது ஈஸியா வரும். சந்நியாசம் சிறந்ததா இல்லை கர்ம யோகா சிறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். ஏன்னா அர்ஜுனனுக்கு கன்ஃபியூஷன் வந்துட்டே இருக்கும். எத் ஸ்ரேய, எது ஸ்ரேயம், ஸ்ரேயம்னா எது நல்லது சொல்லுங்க. சந்நியாசம் எடுத்துட்டு வீட்டை விட்டு துறந்து போயிட்டு ஒரு காட்டுல ஒரு மலைக்கு மேல உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லி இந்த கான்செப்ட் மெடிடேஷன் பண்றது, அந்த மாதிரி சாப்பாடு இல்லை, ஆகாரம், அன்னம், ஆகாரம், தண்ணி எல்லாம் குடிக்காம அந்த மாதிரி உட்கார்ந்து ஜபம் பண்றது, அந்த மாதிரி நல்லதா? இல்ல நம்ம வீட்டு வேலை, நம்ம என்ன வேலையும் உண்டோ டியூட்டிஸ் அதை பண்ணிட்டே நம்ம வந்து பகவான் வந்து ப்ரே பண்றது நல்லதா அப்படி கேட்டுக்கிறேன். ஆல்ரெடி நமக்கு தெரியும் 3rd சாப்டர்ல பகவான் சொல்லியாச்சு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ரிஃபைண்டா நம்ம சொல்ல போறேன். அப்புறம் கர்ம யோகா சந்நியாசத்தை விட சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். கர்ம யோகம் விசிஷ்யத்தை, கர்ம யோகம் பண்றதுதான் விசிஷ்யத்தைன்னா ரொம்ப விசேஷமானது, அதுதான் பண்ணணும் அப்படிங்கிற. அப்புறம் நிஷ்காம கர்ம யோகா, நிஷ்காம கர்மா கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. நிஷ்காம கர்மனா அதுவும் சொன்னேன், தெரியலைனாக்க திரும்பி சொல்லலாம். ரெண்டு உண்டு. ஒண்ணு சக்காம கர்மா, ஒண்ணு நிஷ்காம கர்மா. சக்காமனா என்னது, நமக்கு வேண்டி. இப்ப நம்ம இப்போ வீட்டுல வேலையெல்லாம் பண்றோம், யாருக்கு வேண்டி பண்றோம், என் குழந்தைகளுக்கு பண்றேன், என் கணவனுக்கு பண்றேன், என் மனைவிக்கு பண்றேன், ஆபீஸ் போறேன், அந்த பணம் எதுக்கு, நம்ம குடும்பத்துக்கு செலவழிக்கணும். நான் நீ இதுலயே நம்ம ஒன்றன் இருக்கோம். ஆனா என்னது நிஷ்காம கர்மா அப்படின்னா என்னது, நம்ம எது பண்ணாலும் பகவானுக்கு சார்ந்தது. இப்ப நான் ஒரு வேலைக்கு போறேன், அதுல ஒரு சம்பளம் கிடைக்கிறதுன்னா பகவான் எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா, ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. எவ்வளவு பேர் வந்து வேலை இல்லாம தவிச்சுட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு வேலையாவது கிடைச்சதே, சரி வேலை கிடைச்சா ரொம்ப டைம் போட்டு சம்பளம் போட்டு கொடுக்குறானே அப்படின்னு நினைக்கலாம். எனிதிங் ஃபார் தட் மேட்டர், ஒரு ஜாபோட மாத்திரம் எனக்கு வருது, ஏன்னா அடல்ட் கிளாஸா இருக்கே அப்படின்னு குழந்தையோட கிளாஸ்ல ஸ்டூடெண்ட் படிப்பை பத்தி சொல்லி கொடுப்பேன். சோ நம்ம லைஃப்ல என்ன நடந்தாலும் ஆஹா பகவானோட கிருபையில தான் நடக்கிறது. அப்ப நான் என்ன பண்றேன்னு எல்லாம் உங்களுக்கு தான் அர்ப்பணம். நான் பண்றதெல்லாம் பண்றேன், உங்களை நினைத்து பண்றேன். இதனால எனக்கு அதனால என்னது நல்லது வருமா தீயது வருமாலாம் எனக்கு தெரியாது, அதை நீங்க பாத்துங்க. நிறைய ஜபம் பண்றேன், அதனால என்ன அவுட்கம் அது உங்களோட டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பகவான் விட்டுடணும். அதுக்கு பேர் என்னது, நிஷ்காம கர்மா. குருபன் அப்படின்னா லிப்பியத்தை, அந்த மாதிரி இருந்தோம்னா என்னது, பந்தப்பட்டுக்க மாட்டோம். பகவானை நினைத்து நம்ம எல்லாம் பண்ணும்போது, அப்போ 3rd சாப்டர்ல படிச்சோம் இல்லையா, அகர்மா. கர்மானா என்னது, பந்தப்பட்ட செயல். நல்லதுதான் பண்ணுவோம், யாகம் பண்ணுவோம், யஜ்யம் பண்ணுவோம், ஜப்பா பண்ணுவோம். ஆனா அதுல ஒரு இது இருக்கும், ஒரு பேக்ல வந்து இது இருக்கும். நான் இவ்வளவு ஜபம் பண்றேன், எனக்கு இதெல்லாம் நல்லது பண்ணி கொடுப்பா, நான் இவ்வளவு யாகம் பண்றேன், இது நல்லது பண்ணு, நான் கோயிலுக்கு இவ்வளவு நாள் போறேன், விளக்கேத்துறேன், சம்திங் ஐ வில் டு, எனக்கு ஏதாவது நல்லது பண்ணி கொடு அப்படின்னு ஒரு எண்ணத்தோட நிறைய பேர். தப்பு கிடையாது, அது பகவான் தப்புன்னு சொல்லவே இல்லை. அந்த மாதிரி பண்ண தேவர்களை வழிபடும் போதும் தேவர்கள்லாம் கொடுப்பா, அதனால அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா என்னன்னாக்கா அதெல்லாம் பந்தப்படுத்தும். அந்த கர்மா எல்லாம் என்னதுனாக்கா புண்ணியங்கள் சம்பாதிச்சிருக்கோம். அந்த புண்ணியம் எல்லாம் கிடைக்கும் போது என்ன, அந்த புண்ணியத்தை அனுபவிப்போம். கரெக்ட், மேல போயிட்டு மேல உலகத்துல போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி இந்த உலகத்தை பிறப்போம். நமக்கு மெயினா என்னது எய்ம், ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு தான் பாக்குறோம். என்ன ஜாக்பாட், இந்த பிறவியே எடுக்கக்கூடாது, அதுதான் பாக்குறோமே தவிர அதுக்கு நான் மேல் உலகம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணேன், அட்லீஸ்ட் அதாவது கிடைக்குமே. அது என்ன யூஸ், அதெல்லாம் யூஸ் கிடையாது. இட் இஸ் ஆஸ் குட் அஸ் என்னது, ஒரு இடத்துக்கு போறோம்,
என்ஜாய் பண்றோம். இன்னும் அது அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா இல்ல அங்க நீ அலோடு இல்ல, அதுக்கு வேற ஒரு டிக்கெட் வாங்கிருக்கணும். ஓ அப்படியா அப்படின்னு அப்புறம் எங்க வீட்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் பிளான் பண்ணி ஒரு லெவல் வரைக்கும் போயிட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் தான் வைக்கணும். அங்க உனக்கு போக முடியாது. ஏன்னா யூ ஆர் நாட் கேலிபர். உனக்கு வந்து இன்னும் அந்த தகுதி இல்லைன்னா எப்படி இருக்கும் நமக்கு, சே நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு திரும்பி இங்க வந்து பிறந்து திரும்பி எல்லாம் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், டைரக்டா பகவானோட இடத்துக்கு போறதுக்கு கூட நம்ம வந்து ஜாக்பாட் அடிக்க தான் பார்க்கணும். சோ குர்பன் அப்படின்னா லிப்பியத்தை அவங்க வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை தான். அதேதான் திரும்பி திரும்பி வரும். இப்போ கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்தி அவருக்கு வேண்டி எல்லாம் செய்யும் போது என்னது விடுதலை. ஒரு பாவம் வராது, புண்ணியம் வராது. இந்த ஞாத்வா மாம் சாந்தி மிச்சதி. இந்த ஞானம் கிடைத்தால், ஞாத்வானா என்னது ஞானம், ஞானம் கிடைத்தால் சாந்தி அப்படின்னா என்னது திருப்தி. நல்ல திருப்தியா ஒரு என்னது சந்தோஷமா ஒரு மனசு நிம்மதியோட இருக்கலாம், நிம்மதி கிடைக்கும். சாந்தி மிச்சத்தின்னு நிம்மதி கிடைக்கும். சோ இதெல்லாம் நம்ம வந்து ஸ்லோகம் உள்ள பார்க்கலாம். எஸ், யாருக்கெல்லாம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கோ ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒன்ஸாவது படிக்கலாம். அப்புறம் பாக்கி உள்ளது நான் படிச்சுட்டேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க, அப்பதான் தெரியும். இல்லாட்டா நான் வில் ரீட். எஸ், நானே பண்றேன். அர்ஜுனனுக்கு குழப்பம். ஓகே, ஜெயந்தி மாதா படிங்க. ஒள்ள ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓ இது லாக் பண்ணிட்டாங்களா? துர்கா மாதா ஜெயந்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி யாரையும் நம்ம மியூட் பண்ணல மாதாஜி, அவங்களே அன்மியூட் பண்ணிக்கலாம். என்ன இவ்வளவு டைம் எடுக்கிறாங்க தெரியலையே. ஓகே, படிங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. பத பஞ்சமோऽध्यायः. அர்ஜுன உவாச சந்நியாசாம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யஸ்ரேய ஏதயோர்ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிச்சிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிச்சிதம் தான். இது கரெக்ட், இது தப்பா போட்டிருக்கு. நிச்சிதம் இஸ் ரைட். இது வந்து நிச்சயத்தை போட்டது தப்புன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் தப்பு. ஒரு நிமிஷம் பார்த்து விடுறேன். நிச்சிதம் ஐ ரிமெம்பர் அந்த ஸ்லோகா வரும்போது நிச்சிதம் தான். எஸ், சுநிச்சிதம். இந்த கரெக்ஷன் பண்ணிட்டோம். மாத்திண்டே இருக்கும் இல்லையா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? அர்ஜுனன் குழப்பம். இது உங்களுக்கு நினைவு இருக்கும். என்னது ஏக்கம். நம்ம தேர்ட் சாப்டர்ல படிச்சோம். ஏக்கம் வத அப்படி படிச்சோம் இல்லையா? ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, அதை நான் கேட்டுக்கிறேன். உங்களோட நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லும் போது எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது. அதனால நீங்க ஏதோ ஒண்ணு சொல்லுங்க. ஐ எம் ரெடி டு அக்செப்ட். பண்ணணுமா வேண்டாமா, எது செய்யணும்னு சொல்லி எனக்கு எது நல்லதோ அதை சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறார் அர்ஜுனன். சோ அர்ஜுனன் குழப்பம் தொடர்கிறது. அவனோட வந்து இன்னும் முடியல. நிறைய இன்னும் ஒரு சாப்டர்லயும் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பார். வேலையை துறக்க வேண்டுமா அல்லது பக்தியுடன் வேலை செய்ய வேண்டுமா? வேலை துறக்கிறதுனா என்னது? சன்னியாசம் வாங்கிட்டு போறது. ஏன்னா வீட்டுல இருந்தா தானே வேலை. அப்ப எல்லாம் பேக் பண்ணிட்டு போயிடலாம். குடும்பம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு துறவு மேற்கொண்டு போனா அது நல்லது, அதுதான் நீ பண்ணணும் அப்படின்னு பகவான் சொல்ல போறாரா? இல்ல வந்து நீ வீட்லயே இருந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு நீயும் பக்தி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரான்னு சொல்லிட்டு அவருக்கு இன்னும் கன்ஃபியூஷன். அர்ஜுன வாட்ச் அவர் என்ன சொல்றார்? அர்ஜுனன் கூறுகிறார், ஓ கிருஷ்ணா, முதலில் நீங்கள் என்னை வேலையை கைவிட சொல்கிறீர்கள். அவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் இதுதான் சொன்னார், என்ன பக்தி பண்ணுன்னு. அப்ப இவர் என்ன நினைச்சுட்டு இருக்காரு அர்ஜுனா? ஓ உங்களை பக்தி பண்ணுனா எப்படி வேலையும் பண்றது பக்தியும் பண்றது முடியாதே. இப்ப நம்ம ஜப்பா பண்றோம்னா என்னது? எல்லாரும் சொல்லதானே செய்யறா, ஜப்பா பண்ணும்போது நல்ல கான்சன்ட்ரேஷனோட ஜப்பா பண்ண அப்படிங்கும்போது எப்படி வேலை பண்ண முடியும்? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இவர் கன்ஃபியூஷன். அப்படின்னாக்கா உங்களை வந்து ஒரு வேலையும் பண்ணாம ஜப்பா பண்ணுமா? அப்புறம் என்ன சொல்றீங்க? பக்தியும் பண்ணு. மீண்டும் என்ன சொல்கிறீர்கள்? பக்தியுடன் வேலையும் செய்ய பரிந்துரைக்கிறீர்கள். அது எப்படி முடியும்? ரெண்டும் எப்படி முடியும்? எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, நீங்க கிளியர் பண்ணுங்க அப்படிங்க. இரண்டில் எது அதிக நன்மை பயக்கும் என்பதை இப்பொழுது தயவு செய்து கூறுவீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இவர் நம்மள மாதிரி தான். அர்ஜுனா இஸ் ஜஸ்ட் லைக் அஸ். நமக்கு ஒண்ணும் தெரியறது இல்லை. அப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கேட்டுக்கிறவங்கள அவரு எல்லாம் கேட்டுக்கிறாரு. அர்ஜுனனின் குழப்பம் என்னது? துறவு மேற்கொண்டு எல்லாத்தையும் விட்டுவிட்டு பகவானை மாத்திரம் தியானம் பண்ணுமா, இல்ல பக்தியுடன் வீட்லயோ கோயிலையோ வாட்டவர் நம்ம வேலையும் பண்ணிட்டே பகவானுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி பகவானுக்கு பூஜை பண்ணி ஒரு ஜப்பா பண்ணி அந்த மாதிரி பண்ணுமா அப்படின்னு கேட்டு. அர்ஜுனனின் குழப்பம் என்னது? வேற விதத்துல சொன்னா, நான் மரம் நடுவதை நிறுத்த வேண்டுமா? என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலை பண்றதை நிறுத்தணுமா? மரம் நடுறது இஸ் ஆல்சோ ஒரு வேலை தானே. அந்த வேலையை நான் ஃபுல்லாவே விட்டுவிட்டு உங்களையே ஜப்பா பண்ணுமா அப்படின்னு. இல்லை, அல்லது நான் அந்த பழத்தை எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டுமா? மரம் நடனம், ஆனா அதுல என்ன ஃப்ரூட் வரும், காய் எப்போ வரும், கனி எப்போ வரும், அதெல்லாம் எதிர்பார்த்து இல்லாம நீ பாட்டுக்கு ஒரு மரம் நடுறதை பண்ணிட்டு போ. அது அவுட்கம் என்னது? எந்த பழம் வரும், எவ்வளவு வரும், எத்தனை பெருசா வரும், எவ்வளவு பெருசா வளரணும், அந்த மாதிரி நம்ம கண்டுக்க கூடாது. அப்படி அந்த மாதிரி இருக்கணுமான்னு கேட்டுக்கிறேன். அது பகவான் என்ன சொல்றார்? மரம் நடுவதை நீ எடுத்துக்கொள், அது உன்னுடைய கடமை. என்னது? நம்ம கடமையை பண்ணதான் சொல்ற.
இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், உங்க என்ன கடமை ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். உங்க கடமையை நீங்க பண்ணுங்க, உன்னுடைய கடமை. ஆனால் மரம் வளர்த்து பழம் தருவது என் கவனிப்பு. அதுக்கு எவ்வளவு காய் தரணும், எப்ப தரணும், என்ன எத்தனை பெருசா வளரணும், என்ன ஒரு எக்ஸாம்பிள் மரத்தோட தான். அதுக்குன்னு எல்லாரும் மரம் வச்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, மரம் அழகா நடலாம், ஏன்னா ரொம்ப கம்மியா போயிடுச்சு. நம்ம டியூட்டி, நீங்க டியூட்டி பண்ணுங்க. அது அதோட அவுட்கம் என்னது அதை நான் பாத்துக்கிறேன். எப்ப கொடுக்கணும் அதோட அவுட்கம். நீங்க உயிரை கொடுத்து எல்லாம் குடும்பத்துக்கு வேண்டி உழைக்கிறீங்களே, அப்ப அதுக்கு எப்போ உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும், தட் ஐ வில் டிசைட். இம்மிடியேட்டா இப்பவே கிடைக்குமா, இல்ல பசங்க எல்லாம் பெரியவாள் அனுப்புறம் கிடைக்குமா, அதை நான் பாத்துக்கிறேன். ஹி வில் கிவ், பட் டெஃபினெட்லி கொடுப்பேன். நம்ம டிவோஷனா இருந்ததுனாக்க பகவான் கொடுப்பார். ஆனால் எனக்காக செய், உனது பழத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறார். அப்புறம் என்ன வேணும், அவரே அஷூரன்ஸ் கொடுக்கும்போது கண்ணை மூடின்னு அவரை நல்லா நம்பி நம்மளோட வேலையை பண்ணிட்டே இருக்கோம். எஸ். 5.2 யார் படிக்கிறீங்க மாதாஜி? யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு திரும்பி லோ பண்ணிட்டீங்களே. கீதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிச்சு முடிச்சப்பறம் லோ பண்ணா போதும். படிங்க. பகவானோ வாச்சா சந்நியாச கர்ம யோகே ச நிஸ்ரேஷ கரௌ உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோக விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் கடவுளின் ஆழ்மை பகவான் சொல்கிறார், வேலை கைவிடுவது மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. அவர் இதை சொல்லல, நீ துறவு மேற்கொள்ள கூடாது சொல்ல. ஏன்னா இன்னைக்கும் நிறைய பேர் போறாங்க. நிறைய பேர் இப்ப நம்ம திருவண்ணாமலை இல்ல வேற ஒரு மலை பிரதேசத்துல எல்லாம் கோயில்ல இருந்துன்னா அங்க போய் பார்த்தா தெரியும், ஒரு குகை மாதிரி இருக்கும். யாரோ தாடி எல்லாம் வளர்த்து உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு ஜப்பா பண்ணிட்டு அவர் அங்க ஒரு துறவு இதுல இருப்பார் அவர். அப்ப அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. ஆனா அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். நம்ம வீட்டை விட்டு போய் 1 நாள் ஆகாது 2 நாள் ஆகுது, அதுக்குள்ள போன் பண்ணி இருக்கீங்களா, எல்லாம் சௌக்கியமா இருக்கீங்களா, எல்லாம் சாப்பிட்டீங்களா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, இந்த மாதிரி கேட்டு அது இன்னும் பிரயோஜனம் இல்லையா, அதை விட நம்ம வீட்லயே இருந்துக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். இந்த மாதிரி பக்குவம் உள்ளவா பண்ண முடியும். ஆனா சாதாரணமா அதை யாருக்கும் ஒரு பகவான் சொல்றது கிடையாது. அதுவும் நல்லதுதான். அதுவும் அந்த இலக்க நோக்கி தான் முக்கியம். என்ன இலக்கு? பகவான் இடத்துல சரணடைகிறது தான். பகவான் இடத்துல அவரோட கோலோகம் இருந்தாங்கன்னா அவளும் போய் செய்வான். நம்ம பக்தி தொண்டுல நம்ம டியூட்டியும் பண்ணிட்டு நம்மளோட எல்லாம் பகவானுக்கு எல்லாம் பண்றதும் பண்ணிட்டோம்னா என்னது, அதுவும் அப்படிதான் போகும். சோ என்ன சொல்ற, வேலை கைவிடுவது மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. ஆனால் இந்த இரண்டில் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. ஏன்னா அவருக்கே தெரியும் நம்ம எல்லாம் அவ்வளவு பக்குவம் கிடையாது. அந்த பக்குவமான மனிதர்கள் ரொம்ப கம்மி. இன்னும் ஒரு ஸ்லோகால வரும், பகுனாம் மனுஷியானாம் சகஸ்ரேஷன் ஒரு ஸ்லோகா வரும். இந்த சாப்டர்ல இல்ல வரும். அது இவ்வளவு பேர் டிவோட்டியா இருக்காங்க, எவ்வளவு பேருக்கு தான் பக்குவம் வந்திருக்கு அப்படின்னு அவரே சொல்லுவார். அதனால அவருக்கு தெரியும் சாதாரண மனிதர்கள் அவ்வளவு பக்குவம் கிடையாது. எல்லாம் அந்த பேசிக் செக்ல தான் இருக்கும். நமக்கெல்லாம் இந்த நிறைய ஈடுபாடு இருந்தாதான் அந்த பக்தி வரும். அப்ப அதனால என்ன சொல்றேன், உங்க டியூட்டியை பண்ணிட்டே நீங்க என்னை வழிபடுங்க. எல்லாம் வாட் எவர் யூ டூ, எல்லாமே எனக்கு ஒரு அர்ப்பணம். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் ஸ்டார்டிங்கும் இப்ப நம்ம கிளாஸ்க்கு வரும்போது என்ன பகவான் நல்லா வேண்டிட்டு ஒரு ஹரே கிருஷ்ணன். இப்ப நம்ம ஸ்டார்டே அப்படிதான் பண்றோம். இருந்தாலும் நீங்க கிளாஸ் அந்த ஜூம் லிங்க் போட்டு ஆன் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டு உங்க வீட்டுல என்னெல்லாம் ஒரு சந்தனம், ஒரு திலகம், வாட் எவர் நீங்க என்ன வீட்டுல உபயோகிக்கிறீங்களோ அதை போட்டுட்டு நம்ம கிளாஸ்க்கு உட்காந்தோம்னா அந்த ஒரு பக்தி இதுல வந்துடுவாங்க. கோயில் போச்சுன்னா எப்படி போறோம், நம்ம ஒரு இந்த மூடு செட்டப் பண்றோம். அந்த மாதிரி இப்ப பிக்னிக் போறோம், ஒரு பீச்சுக்கு போறோம்னா எப்படி இந்த மாதிரி நம்ம போவோம். பட்டு புடவையெல்லாம் எடுத்துன்னு போக மாட்டோம். எப்படி போவோம், அதுக்கு ஒரு தனி ட்ரெஸ், குட்டி ட்ரெஸ், பீச்சுக்கு போற போல ஒரு ட்ரெஸ். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். ஒரு மூடு கிரியேட் பண்ற போல நம்ம கிளாஸ்க்கு வரும்போது என்னது, ஒரு மூடு எப்படி கிரியேட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு நல்ல அட்மாஸ்பியர்ல ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு நெத்திக்கு ஏதாவது விட்டுண்டு, அது புருஷாலும் விட்டுக்கலாம், திலகம் விட்டுக்கலாம். என்ன பண்ணா உங்களோட வீட்டுல என்ன பழக்கம் உண்டோ அதெல்லாம் விட்டுண்டு நம்ம இதெல்லாம் கேட்கலாம். சோ இதுதான் என்னன்னு அவருக்கு தெரியும், பகவானுக்கு தெரியும் நம்ம என்ன பேசிக் ஸ்டெப்ல தான் இருக்கோம் அப்படின்னு. சோ இது ரெண்டுமே ஒரே பாதையில தான் போறது. என்னுடைய இலக்கை தான் சேரும். ஆனால் இரண்டிலும் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. அப்படின்னா நம்மளோட டியூட்டியும் பண்ணிட்டு பக்தி தொண்டு பண்ணலாம். யார் படிக்கிறீங்க? ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்களே. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் படிங்க. படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. நியாய ச நித்ய சந்நியாசி யோ நத் வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்தேவோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பரமுச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுகம் என்ன சொல்றாரு பார்க்கலாம். எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றானோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். அப்ப நம்ம என்ன நினைச்சோம், தாடி வளர்த்தி காவி உடை எடுத்துட்டா
சன்னியாசி நினைக்கிறோம். அப்படி இல்ல. அவங்க வந்து விருப்பு வெறுப்புல இருந்து விடுபட்டிருக்கணும். இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி அந்த இதை பார்த்தோம் இல்லையா, ஒரு சன்னியாசி எல்லாம் காவியோட கமண்டலம் இருக்கு, தாடி வளர்த்திருக்கா, எல்லாருக்கும் மணி மணி எல்லாம் போட்டுட்டு பாக்குறதுக்கு ஒரு அந்த ஒரு சன்னியாசி மாதிரி இருக்கு. ஆனா அவன் வந்து புலன்களை அடக்க தெரியல. கையில ஒரு சிகரெட்டு, வேற இதுல மொபைல் போன் மிஷின் ஊர்க்கதையெல்லாம் பேசிட்டு இருக்கான். மனமும் ஒரு இதுல இல்ல, கட்டுப்பாட்டுல இல்ல, புலன்களும் இல்ல. அந்த மாதிரி பிரயோஜனம் இல்லை. அப்ப பகவான் என்ன சொல்றார், விருப்பு வெறுப்புல இருந்து ஃபர்ஸ்ட் விடுபடணும். நம்ம சன்னியாசி வீட்லயே இருந்து சன்னியாசி எடுத்துக்கலாம். எப்படி? விருப்பு வெறுப்புல இருந்து ஃபர்ஸ்ட் விடுபடணும். இது ரொம்ப பிடிக்கும், எனக்கு கண்ட எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. யாரையும் நம்ம வந்து ஹேட் பண்ணக்கூடாது. ஏன்? எல்லாரோட ஹிருதயத்தையும் இது பரமாத்மா இருக்க, அது தெரிஞ்சுட்டா யாரையும் நம்ம ஹேட் பண்ண மாட்டோம். ஓஹோ, நம்ம என்ன அவன்கிட்ட சண்டை போட்டோம்னா என்ன ஆகும்? யாரையோ கண்டுபிடிக்கல சண்டை போட ஆரம்பிக்க என்ன நினைக்கிறோம்? அவனுக்குள்ள பரமாத்மா இருக்கான், அது இருக்கார். அப்ப என்னது, நம்ம சண்டை போட்டு பரமாத்மா அவர்கிட்டயே சண்டை போடுற போல இருக்கும். அப்ப நமக்கு இந்த இன்மிட்டி எல்லாம் இதாயிடும், இரேசே ஆயிடும். நம்ம வில் பி ஃப்ரெண்ட்லி டுவர்ட்ஸ் எவ்ரிபடி, அந்த மாதிரி ஆயிடும். சோ அவனே வந்து சன்னியாசி, நிரந்தர சன்னியாசி ஆவான். விருப்பு வெறுப்புல விடுபடணும். அப்புறம் என்னது, குலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். அப்ப என்னெல்லாம் அந்த மாதிரி இருமைகள், விருப்புன்னு சொன்னாரா? அப்புறம் என்னது, இது அப்புறம் என்னது, புகழ்ச்சி இகழ்ச்சி, அப்புறம் என்ன அடிக்கின்றே போலாம். நிறைய உங்களுக்கு தெரியறா போல எல்லாம் அடிக்கின்றே போலாம். அந்த மாதிரி ஒண்ணுத்தையும் நம்ம வந்து பாதிக்கப்படாம, யாரு என்ன சொன்னா, நான் இந்த உடலே கிடையாது, என் உடலை பார்த்துதானே அவன் சொல்றான் இல்லையா. நான் வந்து ஆத்மா, நான் நிரந்தர ஆத்மா, அவனும் நிரந்தர ஆத்மா தான். அதனால எனக்கு அவன்கிட்ட கோபம் கிடையாது. அந்த மாதிரி எது சொன்னாலும் பேசாம கேட்டுட்டு ஒண்ணும் கோபம் எல்லாம் வராம, அப்புறம் இந்த சுகம் துக்கம், எனக்கு பாத்தீங்கன்னா சுகம் துக்கம் இந்த மாதிரி எல்லாம் இருமைகள் வந்துட்டே இருக்கும். ஆனா எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் சாந்தமா இருந்து கோபம் தவிர்த்து அந்த மாதிரி இருந்தான்னாக்கா அவனே சன்னியாசி, அவன் தான் முழுமையாக முக்தி அடைகிறான். சோ இந்த ஒரு பாடம் நமக்கு இன்னையோட நம்ம வந்து கோவத்தெல்லாம் ஒழிச்சுட்டோம். இந்த கிளாஸ் முடிஞ்சு வீட்டுல திரும்பி எல்லாம் போகும்போது என்ன இன்னும் காஃபி போடலையா, அது பண்ணலையா, இருக்கலாம் கோச்சுக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா. கோவமே வேண்டாம் நமக்கு என்ன. ஓகே, வேற யாரோ படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா? இல்லாட்டா நான் விடுதல் படிச்சு முடிச்சு விடுறேன். நான் படிச்சுட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோகா யுக்தோ விஷுத் ஆத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரிய சர்வபூதாத்மா பூதாத்மா குருவன் அபின லிப்பியதே. ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்றேன்னா சௌரியமா இருக்கும். ஏன்னா எனக்கு அப்ப தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இல்லைன்னா நான் ஆரம்பிச்ச அப்புறம் நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு உங்களை மடக்கி நான் சொல்லிட்டேன்னு அப்படி தோணும். ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்றேன்னா உங்களுக்கு விருப்பம். ஏன்னா எல்லாம் மியூட்ல இருக்கு. அவ நீங்க வீட்டுல பிஸியா இருக்கீங்களா, அந்த இதுல உட்காந்து தெரியாது இல்லையா எனக்கு. சோ யூ கேன் ரைஸ் ஹேண்ட். அப்ப நான் வந்து உங்களுக்கு எஸ் நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி எடுக்கலாம். படிச்சுட்டு டவுன் பண்ணிடுங்க. திரும்பி படிக்கும் போது இதுக்கு முன்ன அதுக்கப்புறம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க படிச்சப்ப திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ண புரிஞ்சுக்க. ஓகே, யோ 1 minute. அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கு, பக்தியுடன் செயல்படுபவன் தூய்மையான ஆத்மாவாக இருப்பவன். நேச்சுரலிலே பக்தியுள்ள பண்றோம், அந்த ஆத்மா எப்படி இருக்கும்? தூய்மையான ஆத்மாவை தான். அந்த மாதிரி ஒரு அவனால்தான் பக்தியை பண்ண முடியும். சோ அந்த மாதிரி இருப்பவன் தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவனாகவும் இருப்பவன் அனைவருக்கும் பிரியமானவன். எல்லோரும் அவருக்கு பிரியமானவர்கள். இந்த மாதிரி இருக்கிறவன் என்னது இல்ல, என்ன இருமைகள் என்ன இருந்தாலும் விருப்பு வெறுப்பு சுகம் துக்கம் எது வந்தாலும் பாதிக்கப்படுறது இல்ல. அவன் எப்பவுமே பகவான் தொண்டுல இது பண்ணிட்டு இருக்கான். அவன் டியூட்டியும் பண்றான், பகவானுக்கு தொண்டும் புரியறான். ரொம்ப சந்தோஷமா அந்த மாதிரி இருக்கும்போது என்னது எல்லாருக்கும் அவனை ரொம்ப பிடிச்சு வரும். ஏன்னா வந்து யார்கிட்டயும் சண்டை போடுறதுக்கு போக மாட்டேன். ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் கூட கோவம் காட்ட மாட்டான். இந்த மாதிரி அவனுக்கும் எல்லாரையும் பிடிக்கும், எல்லாருக்கும் அவனை வந்து பிடிச்சு வரும். எப்பொழுதும் உழைத்தாலும் அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். எல்லா வேலையும் பண்ணுவாங்க, ஆனா ஒரு காலம் அதை வந்து மாயைன்னா என்ன தோணும், இதேதான் விருப்பு வெறுப்புல வந்துட்டோம்னா மாயையில சிக்கிட்டோம்னு அர்த்தம். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என்ன வந்தா ஆல் கிளிட்டரிங் இஸ் நாட் கோல்டு சொல்றோம் இல்லையா இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆசை வந்துட்டு மாயம் இல்ல மாட்டிக்கு போற அப்படின்னு அர்த்தம். அதனால நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல ஒண்ணுத்தையும் பந்தப்பட்டுக்க கூடாது. நல்லதா நல்லதுதான், ஆனா அது வேணும்னு ஆசை வந்துடுச்சுன்னா போச்சு. அப்ப நம்ம வந்து அந்த வீழ்ச்சி அடையக்கூடாது. அதுலதான் நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனாலதான் நம்ம போன நேத்தத்தை பார்த்தோம். ரொம்ப நம்ம என்ன வேலை பண்றோம், எதுல வந்து பொருள் சார்ந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரிஞ்சிருக்கணும். இல்லாட்டா நம்ம வந்து அக்கர்மால இல்லாம கர்மா பண்ணிட்டு நம்ம திரும்பி சிக்கிக்கணும். ஓகே, அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையும் சிக்க மாட்டான். அடுத்த யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க? ஒரே நிமிஷம். ஜெயந்தி மாதாஜி. நான் இந்த விண்டோ க்ளோஸ் பண்ணிடுறேன் இல்லையா, எனக்கு தெரிய மாட்டேங்குது. எஸ் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் யக்வா கரோதி யக மாதாஜி. சங்கம் தியக்துவா.
தியக்துவா சொல்லணும். யக்துவா இல்ல. त्यक्त्वा அது त्यक्त्वा सङ्गं त्यक्त्वा यरोधि कयः लिप्यदेन स पापेन पद्मपत्रं इवाम्पस हरे कृष्ण महोदय என்னது பத்மபத்திரம் அப்படின்னு என்னது லோட்டஸ் லீஃப். இந்த கமலம் கமலத்துல மறந்துவிட்டேனே. தாமரை, தாமரையோட இலை எப்படி இருக்குமோ அந்த தாமரை இலையில வந்து தண்ணி விழுந்தாலும் ஈரம் ஆகாது. அது வெல்வெட் மாதிரி இருக்கும் இல்லையா, ஈரமே படாது. அது போல நம்ம இருக்கணும், டிட்டாச்சா இருக்கணும். எல்லா வேலையும் பண்ணோம், எல்லாத்தையும் ஹாயாலோ சொல்லணும். பசங்களா இருக்கட்டும், வீட்டுல மனுஷாலா இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம வந்து பேசி எல்லாம் இது. ஆனா ஓவர் அஃபெக்ஷன் இருக்கக்கூடாது. அவங்களோட நல்லதுக்கு எல்லாம் சொல்லணும். ஒரு வாட்டி 2 வாட்டி சொல்லணும். அதுக்கப்புறம் நீ பண்ணினியா அவங்க பின்னாடி நின்று அவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. பண்ணலையா அவங்க அதை வந்து பாத்துட்டு போறாங்க, அவங்க அனுபவிச்சுட்டோம், அப்படி விட்டுடணும். ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். அப்ப இந்த மாதிரி இருந்தோம்னா பத்மபத்திரம் மாதிரி இருக்கணும். அப்படின்னா லோட்டஸ் லீஃப் மாதிரி இருந்தோம்னாக்கா பட்டம் படாம இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருந்ததுன்னா என்னது லிப்பியத்தே, நீங்க வந்து பந்தப்பட்டுக்க மாட்டீங்க அப்படிங்கிற. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். என்ன வந்தாலும் பகவானை நீ பாத்துக்கோப்பா, நான் வந்து என்னோட கடமையை நல்லா பண்றேன், பசங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் சொல்லிக் கொடுக்குறேன், எனக்கு என்ன டியூட்டின்னு உண்டோ அதெல்லாம் நான் பண்றேன் கரெக்டா. ஆனா அதோட பலன் என்னவோ அதை நீங்க பாத்துக்கோங்கன்னு கொடுத்துடணும். பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. இந்த மாதிரி நம்ம இருப்போம். பகவான் தான் சொல்றாருன்னா ஒரு ஸ்லோகம் பகவான் சொல்லி கொடுக்குற. அப்ப இதெல்லாம் நமக்கு லெசன், we have to learn. most of the thing நம்ம ஃபாலோ பண்றோம் தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா மேக் அ நோட் ஆஃப் இட். எஸ், இனிமேல இருந்து நான் இப்படிதான் இருக்க போறேன். ஏன்னா பகவான் வந்து 5.10 இப்படி சொல்லியிருக்கார், 5.11 எப்படி சொல்லியிருக்கான்னு நீங்களே கால்குலேட் பண்ணிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எஸ். வேற யாரு? நிர்மலா படிங்க மாதாஜி. विद्या विनय संपन्ने ब्राह्मणे कविहस्तिनि शुनि सैव भागे स पंडिताः समदर्शिन. என்ன படிக்கிறாளே மாதாஜி, நிறைய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கிறாள். அப்ப எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நல்லா பழகும். சில கான்பிடன்ஸ் தான் வேணும் உங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நான் நல்லா படிக்கிறேன்னு உங்களுக்கு கான்பிடன்ஸ் வந்துடும் இல்லையா. அப்போ படிச்சாதானே தெரியும். படிக்க தெரியலைன்னா நான் சொல்லுவேன் இல்ல இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். Thank you மாதாஜி. ஆனா நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண பழைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி அவங்க எல்லாம் லெவல் 2 லெவல் 5 வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, தெரியும். ஆனா நீங்க எல்லாம் ஒன்னும் பார்ட்டிசிபேட் பண்றதுலேன்னு அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. அவங்களும் ஒரு சான்ஸ் இல்லையா, இந்த கிளாஸ்க்கு வராங்க, அவங்க படிக்கிறாங்க. ஆனா இந்த கிளாஸஸ் ஃபார் எல்வன் உங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தி. அப்ப நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க வாலண்டியரா ஹேண்ட் ரைஸ் பண்ணி, ஒண்ணுமே தெரியாதுன்னா வேண்டாம், நல்லா கேட்டுக்கோ. ஒரு மாதிரி தெரியும் ஆனா கான்பிடன்ஸ் இல்லைன்னா யூ கேன் ட்ரை. எஸ். அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ் ஜாதி. இந்த ஜாதினா உடனே வேற அர்த்தம்லாம் எடுத்துக்கூடாது. நேற்றுக்கே நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம். ஜாதினா குலத்துல அவன் வந்து அந்த கீழ் ஜாதியில பிறந்திருக்கான், அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அது பகவான் சொல்லவே இல்லை. நாம இந்த மாதிரி கயிறு திரிச்சு நம்ம தான் எல்லாத்தையும் மோசம் பண்ணி வச்சிருக்கோம். எந்த குடும்பத்துல பிறந்தாலும் அவன் வந்து ஜாதி மதம் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்படி எல்லாம் கிடையாது. குணம் கர்மா, அவன் என்ன குணம் இருக்கோ அந்த குணத்துக்கு தகுந்தாப்புல அவன் என்ன வேலை பண்றானோ அப்படிதான் அவனை வந்து பாவிக்கணுமே தவிர ஒரு சூத்ரனா இருப்போம். சூத்ரன்னா என்னது, சூத்ரன் குலத்துல ஒரு இந்த மாதிரி இப்ப என்ன கீழ் ஜாதி குலத்துல இருப்போம், அவன் வந்து நல்ல பண்டிதன் மாதிரி அவன் வந்து இதெல்லாம் என்னது ஞானம் வளர்த்து அவன் நல்ல ஸ்லோகம் எல்லாம் சொல்லி அந்த மாதிரி பிராமணன் பண்ணாத வேலையும் கூட அவன் பண்றதுக்கு தகுதி இருக்கும். அவனை வந்து பிராமணன் தான் நம்ம சொல்லணும், அவனை வந்து சூத்ரன் சொல்லக்கூடாது. சூத்ரன்னா என்னது, வேலை செய்யறவன் தான் சூத்ரன், அவனுக்கு வேற ஒண்ணும் தெரியாது, அப்ப அவன் சூத்ரன். அப்ப இத கீழ் ஜாதினா உடனே ஜாதி மத பேதம் அதுல எல்லாம் நம்ம பகவான் அப்படி என்ன போட்டிருக்காருன்னு நினைக்க கூடாது. பகவான் அந்த மாதிரி எண்ணத்துல சொல்லவே இல்லை. நாயை தின்பவன்னா என்னன்னாக்கா காட்டுல என்ன தெரியும், அவ படிப்பறிவு இல்லை, அப்படி என்ன இருக்கும் அங்க அடிச்சு ஹண்ட் பண்ணி ஒரு பேர்டு அடிப்போம், ஒரு அனிமல் அடிப்போம், அதைதான் கீரி அதைதான் திங்கணும், வேற வழி இல்லை. அவனுக்கு இது இல்ல, படிப்பறிவு இல்லை. எதுவும் படிப்புலாம் படிப்புன்னு இல்லை, அந்த அந்த காட்டுவாசிக்கு என்ன தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களும். ஆனா என்னது, இந்த ஞானத்தை பெற்றிருக்கிறவன் என்னது, எல்லாரையும் சமமாக பார்க்கிறான். ஏன் அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி பார்க்க மாட்டோமே. ஒரு கோமாதாவை பார்த்தோன்னாக்கா நமஸ்காரம் வணக்கம் செலுத்தி தலையில எல்லாம் வச்சு, ஒரு நாயை கண்டா கல்ல துக்கதான் தோணும், எல்லாம் கடிச்சுடுவேன்னு பயம். அந்த மாதிரி நம்ம இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இன்னும் அவ்வளவு பக்குவம் வரலன்னு அர்த்தம். ஆனா ஞானம் யாரு வந்து அடக்கமுள்ள பண்டிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னாக்கா, அது பசுவா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், அந்த பண்டிதரா இருக்கட்டும், இல்ல யானையா இருக்கட்டும், யானை பாகனா இருக்கட்டும், இல்ல இந்த காட்டு வாசியா இருக்கட்டும், எல்லாரையும் சமநோக்கா பார்ப்போம். ஏன் நம்ம அப்படி பாக்குறோம், பிகாஸ் ஹி சீன் த பரமாத்மா இன்சைட் எவ்ரிபடிஸ் ஹார்ட். எல்லாருடைய ஹதயத்திலயும் பரமாத்மா இருக்கார். அந்த மாதிரி கண்ணோட்டத்துல நம்ம பார்த்தோம்னா யாரையும் நம்ம வந்து
வேற நம்ம நினைக்க விட்டு எல்லாரும் ஒன்றுதான் அப்படின்னு ஒரு தோணல். சோ அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, அப்புறம் என்னது நாயை தின்பது தொழில் ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்மளும் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப எல்லாம் முடியும்னா சொல்ல முடியாது, அதுக்குள்ள ஞானி ஆயிட முடியுமா? இப்பதான் 18 days கோர்ஸ்ல 5 நாள் தான் ஆறுது. பட் வி கேன் ட்ரை. கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணும்போது சரியாயிடும். எஸ், வேற யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்களா? நிர்மலா மாதாஜி ஒரு வாட்டி படிச்சிட்டீங்களே, ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க. அப்புறம் இன்னும் ஒரு 2-3 ஸ்லோகாக்கு அப்புறம் நீங்க பாருங்க. ஓகே, வேற யாரு வேற யாருக்கும் படிக்கணும்னா சான்ஸ் கொடுப்பேன். நான் படிக்கலாம் மாதாஜி. மாதாஜி எங்க உங்க ஹேண்ட் ரைஸே காணுமே, மறந்து போயிடுறேனே. ஹேண்ட் ரைஸ் சரியில்லைன்னு சொன்னேன் மாதாஜி. சொன்னாளா? எனக்கு கேட்கலையே மாதாஜி. படிங்க மாதாஜி. சரி, ஓகே மாதாஜி. ஹேஹி சம்ஸ்பர்ஷ ஜாயோ யோகா து அன்ய ஏவதே யோனய வந்த கௌந்தியே ந தேஷு பிரமதே உதுக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேன், அப்ப நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. கௌந்தைய வந்து இவரோட பேருமா மாதாஜி, அர்ஜுனனோட பேரு. அப்ப அந்த கௌந்தைய வந்தாலே உங்களுக்கு ஈஸியா படிச்சுடணும், ஏன்னா அது வந்து அர்ஜுனோட பேரு. ஓகே, வேற என்ன? துக்க, நம்ம தான் துக்கம் எல்லாம் சொல்றோமே, அதேதான் இது. நீங்க வந்து அது ஆக்சுவலி சான்ஸ்கிரிட் நினைக்கும் போது கொஞ்சம் ஒரு டென்ஷன் ஆயிடுறது. ஓ, இது எப்படி இருக்குமோ, எப்படி சொல்லணுமோன்னு. அழகா தமிழ்ல தான் போட்டிருக்கு, கொஞ்சம் நிதானமா படிச்சா வந்து. ஓகே, ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அப்படின்னா இந்த ஜடப்புலன்களில் தொடர்பில் வரும் ஜடப்புலன்கள்ல தான் சொன்னேனே, கிளிட்டரிங், நம்ம இந்த மாயையில வந்து எல்லாமே அட்ராக்டிவா இருக்கும். என்னது, ஒரு மொபைல் வாங்கி ஆஹா இந்த அதுல அவ்வளவு ஃபீச்சர்ஸ் இருக்கா, இவ்வளவு ஃபீச்சர் இருக்கா, அப்புறம் என்ன, மொபைல் தொலைஞ்சு போச்சுன்னா போச்சு, எல்லாம் வாழ்க்கையே இதாயிடும். ஏன்னா எல்லாம் நம்பரும் போயிடும், ஒரு கான்டாக்ட் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அந்த மாதிரி லைஃப் ஆயாச்சு நமக்கு. சரி, அது இல்ல, எனக்கு அந்த மொபைல் எல்லாம் ஆசையில புடவை. இப்ப ஆடி மாசம் தள்ளுபடி எல்லாம் வருது. ஆடி மாசம் வேற என்னெல்லாமோ தள்ளுபடி. ஞாபகப்படுத்தி விட்டுட்டீங்க. ஆடி மாசம் டிஸ்கவுண்ட் நம்மள அட்ராக்ட் பண்றதுக்கு நிறைய வரும். அவன் என்ன பண்ணுவான் நமக்கு தெரியாதா? ஒரு பிசினஸ்காரன் வேணும்னே லாஸ்ல விக் பண்ணா, அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். டெஃபினட்டா அவன் வந்து அவன் என்னத்துக்கு அதுக்கு அந்த ஏசி ரூம் அதுக்கு வாடகை கொடுத்து, இல்ல சொந்தமா இருந்தாலும் அவ்வளவு பேருக்கு சம்பளம் கொடுத்து அவங்க ஏன் அந்த லாஸ்ல விற்க போறான்? டெஃபினட்டா அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஆனா பழைய துணியெல்லாம் எடுத்து பினிஷ் பண்ணோம், ஸ்டாக் எடுக்கிறதுக்கு பார்ப்போம். அந்த பழைய துணி போயிட்டு இவ்வளவு காசு கொடுத்து வாங்குவோமா? அதுக்குதான் பழைய பாத்திரக்கார இந்த பழைய துணி போட்டு பாத்திரம் வாங்குவாங்களே, அவங்க கிட்ட இருந்து வாங்குற போல இருக்கும். ஆனா மூளை எல்லாமே என்னது, அதுக்கு அடி தடி சண்டை, அதுல ஒரு கிஃப்ட் கிடைக்கிறதா, அது கிடைக்கிறதா, இது கிடைக்கிறதா, ஓடி அப்படி வந்து கும்பல். அங்க நம்ம அந்த எல்லாம் மூளையிலவும் போக மாட்டோம். சோ இதேதான் ஜடப்புலன்களில் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் இன்பமும் வரும் துன்பமும் வரும். அதெல்லாம் அதுக்குதான் காரணம். ஜட இதுல வந்து எல்லாமே இதுதான். நமக்கு வந்து அந்த ஆசை வச்சோம்னாக்க இன்பத் துன்பம் வந்துட்டே இருக்கும். அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. நம்ம எல்லாம் அறிவுடையோன். ஏன்னா நம்ம எல்லாம் இப்ப பகவத்கீதா கிளாஸ் வந்தாச்சு. நமக்கு இப்ப எது நல்லது, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது பகவான் நோக்கி பண்ற செயல் எல்லாமே நம்ம வந்து இப்ப படிச்சுட்டு இருக்கோம். அதனால அதுல எல்லாம் ஜாஸ்தி ஆசை வச்சுக்க கூடாது. அதுக்கு நம்ம புடவையை ஊற்றி விட்டுறாத, நாங்க என்ன வாங்கவே வேண்டாமா, அப்படி சொல்லல. தீபாவளி வரும்போது வாங்கலாம், தீபாவளி தள்ளுபடி எல்லாம் வரும், கண்டிப்பா அப்பவும் வரும். இது என்னது, வாங்கறத பத்தி இல்ல, நமக்கு உடையெல்லாம் என்னத்துக்கு இருக்கு, நம்ம மானத்தை மறைக்கிறதுக்கு தானே. அந்த மாதிரி நினைச்சுதான் வாங்கணுமே தவிர யாருக்கும் காட்டுறதுக்கும் அந்த மாதிரி வேண்டாம். அப்ப அந்த அறிவுடையன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தின் மகனை, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. என்னன்னாக்க ஒரு இன்பம் இருக்கும், ஒரு புடவை வாங்கினா அப்படி சந்தோஷம் வரும். அப்புறம் என்ன, 1 மாசம் 2 மாசம் ஆச்சுன்னா அது புதுசா போயிடும். ஏன்னா எவ்வளவு தீபாவளிக்கு நம்ம புதுசா வாங்கியிருப்போம். இப்ப அந்த எல்லாமா வச்சு நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம், போயிடும். அதோட அந்த அட்ராக்ஷன் வந்து கொஞ்ச நாள்ல போயிடும். அதேதான் புடவை மாத்திரம் இல்லை, எனிதிங் வாட் எவர் நம்ம என்ன லைஃப்ல என்னெல்லாம் அட்ராக்ஷனா தோன்றதோ அதெல்லாமே புதுசுன்னு போயிடும் கொஞ்ச நாள்ல. அது பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி மாட்டு பொண்ணு வரா அப்படிங்கிற அதுவும் இருக்கலாம், இல்ல
புது காலேஜ் அட்மிட், இப்ப நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, நான் அவங்களுக்கு சொல்லுவேன், புது காலேஜ் அட்மிட், இருக்கு அந்த என்னோட விருப்பப்பட்ட காலேஜ் அட்மிஷன் கிடைச்சது சந்தோஷப்படுவா. அப்புறம் நான் அங்கேயும் படிக்கதான் வேணும், படிக்காம எல்லாம் பாஸ் ஆக முடியாது. அப்புறம் ஜாபுக்கு திரும்பி லைன்ல நின்று எந்த ஜாப் கிடைக்கும் அது விருப்பப்பட்ட ஜாப் கிடைச்சா உடனே சந்தோஷமா அது இருக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறம் என்னது சம்பளம் உயர்வு கிடையாது, என்னது பதவி உயர்வு கிடைக்கிறதுல அதுல ஒரு இயக்கம். சோ இது வந்து ஒரு இதே கிடையாது, பெர்மனண்டே கிடையாது. இட் இஸ் ஒன்லி ஷார்ட் டியூரேஷன் ஹாப்பினஸ் தான். சோ இதுல வந்து யாருக்கு மூளை உண்டோ அவன் வந்து பண்ணுவான். அது அதிக ஆர்வம்னா வச்சுக்க மாட்டான். சரி வேலைக்கு போறோம், ஏதோ ஜாப் எடுத்துக்கிறோம், நம்ம என்ன டியூட்டி உண்டோ அதை பண்ணிடுவோம், பற்று இல்லாம பண்ணுவோம், அதுதான் அர்த்தம். இப்ப இதுல என்ன எக்ஸாம்பிள் இதெல்லாம் கொடுக்கலாம். விட்டில் பூச்சி என்ன பண்ணுவோம், இந்த இது லைட்டை பார்த்துன்னு போவோம், ரொம்ப அட்ராக்டிவா இருக்கேன்னு போயிட்டு என்னது சுங்கி போயிடும் இல்லையா, இறந்தே போயிடும். அதே போல இதுக்கும் வந்து சென்ஸ் ஆஃப் ஐ திங்க் ஹியரிங் சென்ஸ் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். இல்ல இன்னும் சம்திங் இதுக்கும் இந்த டியருக்கும் இன்னும் உண்டு, அதுவும் மாட்டிக்கும் அந்த மாதிரி. இப்ப யானை வந்து குழி இது பரிசு தான் இது மேல இலையெல்லாம் போட்டிருப்பாங்க, அது இன்னும் அட்ராக்ஷன் போகும், குழியில விழுந்துடும், அதுல இருந்து ஏறத்துல அதுக்கு முடியாது. அதே போலதான் இந்த மீன் பிடிக்க அந்த பெயிட் போடுவாங்க, ஏதோ தீனி கிடைக்கிறதே அப்படின்னு அது வாய் வைக்கும், அதை எடுத்து விடுவாங்க, அந்த ஹண்டர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அதே போல இந்த இது என்னது தேனி தானே, தேனி, ஆமா, இதெல்லாம் எடுக்கும், நெக்டர்லாம் எடுக்கும், அப்புறம் என்னது கூண்டுல போய் வைக்கும், அப்புறம் என்னது அந்த கூண்டுல இருந்து அதுல இருந்து அதுல சுகமாவா வாழ முடியும், அதெல்லாம் பொசுக்கி எல்லாம் நம்ம தான் யூஸ் பண்றோம், தேனா யூஸ் பண்றோம். அண்ட் சில ஃப்ளவர்ஸ் வந்து அப்படியே க்ளோஸ் ஆயிடும், அந்த மாதிரி ஃப்ளவர். இந்த ஃப்ளவர் எனக்கு தெரியாது எப்படின்னு, இந்த ஃப்ளவரோட பார்த்தா டிஃப்ரெண்டா இருக்கு. சில ஃப்ளவர் என்ன இப்படி திறந்துருக்கும், அதுல வந்து பூச்சி வந்தோடனே இப்படி க்ளோஸ் ஆயிடும், அப்ப அதுவே அது ஆஃப் ஆயிடும், அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து அட்ராக்ஷன் நமக்கு எல்லாத்துக்கும். இந்த அனிமல்ஸ்க்கு எல்லாம் வந்து அவ்வளவு மூளை கிடையாது, நம்ம ஹியூமன் பீங் மாதிரி மூளை கிடையாது, பாவங்கள் இல்லையா. அதனால என்ன நம்மளும் இந்த மாதிரி இருந்திருக்கோம் ஒரு காலத்துல, திரும்பி இந்த மாதிரி ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இந்த ஹியூமன் ஃபார்ம் எடுத்து விட்டு நம்ம வந்து இப்பவும் ஜப்பா பண்ணல, இப்போ நமக்கு வந்து ஒரு அறிவு இல்லாம நம்ம வந்து முட்டாளா இருந்துட்டோம்னாக்கா திரும்பி யானையா பிறக்கவோ இல்ல டியரா பிறக்கவோ இல்ல விட்டில் பூச்சியா கூட பிறந்துடலாம், மீனாவோ இந்த மாதிரி என்னது சிலந்தி இல்ல, எனக்கு என்ன சொல்லுவா, குழவி, இதுதான் சம்திங் ஹனிபி தான் மாதாஜி, ஹனிபி. தமிழ் வேர்டு நான் கண்டுபிடிக்கிறேன், தேனி மாதாஜி. சொன்னது இல்ல, ஒரு குழவின்னு நடுவுல ஒரு பேரு நினைவு, தேனி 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 அந்த மாதிரி எல்லாம் போறது. அதுலயும் ஒரு உயிர் இருக்கு இல்லையா, அப்ப அதுவும் வந்து இந்த இதெல்லாம் கடந்து அதுவும் ஒரு ஹியூமன் ஃபார்ம் வரும். அப்போ அந்த ஹியூமன் ஃபார்ம்ல டெஃபினட்டா வந்து பகவானை திருப்தி படுத்துறதுக்கு நம்ம இந்த ஜப்பா எல்லாம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. வேற யார் இருக்காங்க? शक्नोति हैव यस्सोढुम्, जानकीरामन प्रभुजी पढ़ेंगे। हरे कृष्णा माताजी। शक्नोति यस्सोढुम् प्राक् शरीर विमोचनात् काम क्रोध भावम बैगम सायुक्त सा सही नर। हरे कृष्णा माताजी। प्रभुजी करेक्टा படிக்கணும். ச சுகி நரஹ, நரஹனக மனிதர்கள், சுகி அந்த மாதிரி. சோ இத கொஞ்சம் கொஞ்சம் வேர்டு தெரிஞ்சுடுத்தனா அப்புறம் நமக்கு அப்போ எல்லாம் புரியாது, படிக்க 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 வரும். ஒரு நாள் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, தட் இஸ் உடலை விட்டு நம்ம பிரிந்து போவோம் இல்லையா, உடலை விட்டுட்டு ஆத்மா பிரிந்து போயிடுமே, அதை பத்தி சொல்றேன். முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால், அப்படின்னா இந்த லைஃப் லாங் நம்ம வந்து காமம் குரோதம் இந்த ஜடப்புலன்கள் எல்லாம் அட்ராக்ஷன் இல்லாம அந்த மாதிரி பொறுத்து கொண்டு நம்ம அதுல எல்லாம் சிக்காம அந்த மாதிரி இருந்துட்டோம்னா இந்த ஜென்மம் முடியுமே. இந்த உடலை விட்டு நம்ம போகும்போது என்ன ஆகும், அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான், இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியாவும் இருப்பான். இது வந்து அவன் உயிரோட இருக்கமோ மகிழ்ச்சியா இருப்பான், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண, மைண்டும் கண்ட்ரோல் சென்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது என்னது அவன் ஹாப்பியா வாழ முடியும். இல்ல கண் என்னவோ கேட்கறது சரி அதுக்கு தீனி போடு, மூக்கு என்னவோ கேட்கறது அதுக்கு தீனி போடு, வாய்க்கு டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குன்னு அதை சாப்பிட்டுங்க. அப்ப இங்கேயே வந்து பாவ செயலும் பண்ணிட்டு இருக்கோம், அதுல கோபம் தாபம் கொலை கொள்ளை எல்லாம் தான் நடக்கிறது. இப்ப நம்ம அதெல்லாம் ஸ்டோரி பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் நம்ம திரும்பி இதுலயே பிறந்து இருந்துருப்போம். ஆனா அதுல எல்லாம் கட்டுப்படுத்தி அது இது என்னது பொருள் சம்பந்தம் வெல்த்தா இருக்கட்டும் இல்ல விமனா இருக்கட்டும், வைன் வெமன் இது எல்லாம் சொல்லுவாங்களே, அது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரி இருந்ததுனாக்கா இங்கேயே நம்ம வந்து சொர்க்கத்தை போயிட்டு என்ன அனுபவிக்கிறோமோ அது இங்கேயே உட்காந்து அனுபவிச்சோம். முக்தி பெற்ற மனிதனாக நம்ம இங்கேயே மகிழ்ச்சியுடன் வாழலாம். லாஸ்ட் நான் படிச்சுடுறேன். भोक्तारं यज्ञ सपसां सर्वलोक महेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शांति रुच्छति. எஸ் அப்புறம் என்ன சொல்றாரு, போக்தாரம் யஜ்ஞ தபசாம், போக்தான அனுபவிப்பாளர், போக்தா வந்து இந்த யஜ்ஞ தபஸ், இந்த யஜ்ஞம் யாகம் தபஸ் இதெல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் யாருக்கு போய் சேர்றது, கிருஷ்ணனுக்கு போய் சேர்றது.
அவர்தான் போக்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சர்வலோக மகேஸ்வரம், இருக்கிற லோகத்துல எல்லாம் தேவர்கள், என்னது சேஜஸ், முனிவர்கள் எல்லாருக்கும் ஹெட்டா இருக்கிறவர் யாரு? மகேஸ்வரம், பகவான் தான், கிருஷ்ணர் தான். சுஹிருதம் சர்வபூதானாம், எல்லா உயிர்வாழிகளோடும் நண்பன், உற்ற நண்பன். அது மனிதர்கள் மாத்திரம் இல்ல, பறவைகள், என்னது மிருகங்கள், புழு, பூச்சி எதுவா இருந்தாலும் சரி, உயிர் வழியா இருந்ததுன்னா மரம், இவன் மரம் கூடி உயிர் வழிதான். அது அவருக்கும் பகவான் உற்ற நல்ல இஸ் அ குட் ஃப்ரெண்ட். அப்ப எதான் உங்களுக்கு சுஹிருதம் அப்படின்னா என்னது? இஸ் அ குட் ஃப்ரெண்ட். சர்வ பூதானம், பூதானம்னா லிவிங் திங்ஸ், லிவிங் பீங்ஸ். ஞாத்வானா ஞானம் சாந்தி விருச்சதி. இது தெரிந்து கொண்டோம், இந்த ஞானம் வந்ததுனாக்கா நமக்கு சமாதானம், அமைதி கிடைக்கும். ருச்சதி அப்படின்னா அமைதி கிடைக்கும். நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களில் இருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். அப்போ ஜடத்துயரம்னு எப்போ வரும்? ஜடத்துயரம் எப்ப நம்ம பற்றோட இருக்கோமோ, ஜடத்துல பற்று கொண்டோம்னாக்கா துயரம் வரும். அப்ப ஜடத்துல அவன் பற்று கொள்ளப்பட. அப்ப ஜடம்னா என்னது? எனிதிங் மெட்டீரியல். இந்த உலகத்தை என்னெல்லாம் மெட்டீரியல்னா என்னது? எதெல்லாம் உற்பத்தியா இருக்கோ அதெல்லாம். அது வீடு உற்பத்தியா இருக்குன்னா வீட்டுல நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம்னா அது ஒரு துக்கத்தை கொண்டு போய் சேரும். அது மொபைலா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், புடவையா இருக்கட்டும், எனிதிங் நம்ம எதுல அந்த அதர் தேன் பகவான், அதர் தேன் ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ், அதர் தேன் வேதாஸ், அதர் தேன் பகவான், எனிதிங் அதர் தேன் தட், அது எல்லாமே நமக்கு மாயையில சிக்கின்றோம்னா நம்ம துக்கத்துக்கு வழிவகுக்கும். போட்டிருக்கு போக்தாரம் யஜ்ஞதர்சம், யாகம், யஜ்யம், என்ன பேர்ல நம்ம அது கணபதி ஹோமம் சொல்லலாம், சுதர்சன ஹோமம் சொல்லலாம், அப்புறம் என்னது ஆயுஷ் ஹோமம் சொல்லலாம், என்னி ஹோமம், நவகிரக ஹோமம், என்னெல்லாமோ ஹோமத்துக்கு பேர்லாம் இருக்கு. எல்லா ஸ்கிரிப்சர்ல கொடுத்ததுதான் பண்றோம். ஆனா ஃபைனலி எங்க போறது? பகவான்கிட்ட தான் போறோம். ஏன்னா அடுத்த சாப்டர்ல வரும், இன்னும் வரப்போற சாப்டர்ல ஓம் சொல்லிட்டு தான் சொல்லுவோம். இந்த ஓம் யாரை குறிக்கிறது? பகவானை தான் குறிக்க அவர் சொல்றாரு. இதெல்லாம் என்னதான் குறிக்கிறது? ஓம் சொல்றது. அப்ப எல்லா ஸ்லோகத்தையும் வரும் ஓம் சொல்லிட்டுதான் யஜ்ஞத்திலே போடுவாங்க. அப்ப யாருக்கு போய் சேர்றது? பகவான் கடவுளுக்கு தான் போய் சேர்றது. அப்புறம் சர்வலோக மகேஸ்வரம், எல்லாம் இதெல்லாம் வரும் 10வது சாப்டர்ல. எல்லா தேவர்களுக்கும், எல்லா முனிவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரோடும், மன்னர்கள் எல்லாருக்கும் யார் தலைவர்? இவர் தான் மகேஸ்வரம். சர்வ எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் நலம் விரும்பி யாரு? இவர் தான். இஸ் அவர் ட்ரூ ஃப்ரெண்ட். நம்ம லைஃப்லயே பார்க்கலாம், சின்ன வயசுலேயே ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருப்பாங்க, ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு, காலேஜ் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு, வேலைக்கு போகும்போது ஒரு ஃப்ரெண்டு, நம்ம வேற ஒரு வீட்டுல இருந்தோம் அப்ப அந்த நெய்பர்ஸ் தான் ஃப்ரெண்டு, இப்ப கண்டுக்கவே மாட்டோம், தெரியவே தெரியாதவங்க இருக்காங்களா இல்லையா. அந்த மாதிரி நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாறிண்டே வரும். ஆனா உற்ற நண்பன் எப்போ நம்ம கூட இருக்கிறவர் யாரு? கிருஷ்ணர் தான். அப்ப நம்ம பிறந்ததுல இருந்து இருக்கிறது வரைக்கும் அவர் தான். இருக்கிறதுனா பாடி வரும். அவர் தான் நம்மளுடைய உற்ற நண்பர். அதுக்கப்புறம் சாந்தி முச்சதி, இதெல்லாம் ஞானம் கிடைத்தா நமக்கு நிம்மதி கிடைக்கும். இப்போ கடவுள் பற்றி அறிவு இருந்தா என்ன கிடைக்கும்? அமைதியா இருக்கும். என்னதான் கெலாமிட்டி வந்தாலும், என்னதான் ஒரு இடியே விழுந்து எல்லாம் தவிடு பொடி ஆனாலும் அவன் சாந்தியா இருக்கும். சாந்தியா என்னது? திருப்தியா இருக்கும். திருப்தி இல்ல, அமைதியா இருக்கும். சரி, பகவான் விட்ட வழி அப்படின்னு இருந்துருவோம். ஆனா கடவுள் பற்றிய அறிவின்மை, யாரெல்லாம் பகவத்கீதா கிளாஸ் வருது இல்ல, யாரெல்லாம் இதை பத்தி எல்லாம் கேட்டுக்கிறது இல்ல, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அமைதியின்மை. சின்ன சின்ன விஷயத்துக்கும் கத்தி இது பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்களும் சமாதானமா இருக்க மாட்டாங்க. பக்கத்துல உள்ள ஆரம்பிச்சுட்டாப்பா, இன்னைக்கு ஏதோ ஒரு பின்னு வளைஞ்சிருக்கு, அதை ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இதாவே சொல்லுவாங்க, ஹேட் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. சோ அமைதியின்மை. அதனால நம்ம எப்படி இருக்கணும்? பகவத்கீதா நல்லா படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ அமைதிக்கான விதிமுறை என்னது? கிருஷ்ணரே உச்ச அனுபவிப்பாளர்னு தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் தான் உச்ச கட்டுப்பாட்டாளர்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் கிருஷ்ணர் மட்டுமே நமது நலம் விரும்பும் நண்பர் அதுவும் புரிஞ்சுக்கணும். பக்தர் அல்லாதவர் வீடு நிலநடுக்கத்துல விழணும். அப்ப என்ன பண்ணுவான்? ஆர்ப்பாட்டம் பண்ணி, என்னோட வீடு போச்சே, புது டிவி வாங்கியிருந்தேன், ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தேன், அது வாங்கினேன், இது எல்லாம் போச்சு, எல்லாம் தரமட்டமா போயிடுத்தே. அவன் போல ஏன்னா அவன் வெளியில இருந்திருப்பான், வீடு போயிடுத்தேன்னு அவன் ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவான். ஆனால் ஒரு பக்தன் என்ன பண்ணுவான்? நான் கிருஷ்ணரின் திட்டத்தை நான் நம்புகிறேன். ஓஹோ, அது விடிஞ்சு போச்சா, சரி, இது ஒரு வீடு கொஞ்சம் பழசாதான் இருந்தது, இப்ப ஏதோ கவர்மெண்ட்ல இருந்து ஏதோ கொடுப்பாங்க நஷ்ட ஈடு, அதுல ஒரு நல்ல வீடு, ஃப்ரெஷ்ஷா ஒரு நல்ல வீடு எல்லாம் புதுசு புதுசா வாங்கலாம் அப்படின்னு நினைப்போம். சரி, there are two ways of thinking இல்லையா? ஒன்னு போயிடுத்தேன்னு அந்த மாதிரி அழலாம். இப்போ போச்சா, வெரி குட், எல்லாம் பழசாதான் இருந்தது, என்ன புதுசதான் வாங்கிக்கலாம். அப்ப அது எங்கேயும் காசு வரும்? எங்கேயோ பகவான் ஏற்பாடு பண்ணார். அவர் தானே இதெல்லாம் விழ வைக்க வச்சாரு. எல்லாம் பகவான்கிட்ட நம்பிக்கை இருக்கும்போது என்னது? எனி திங் ஹேப்பன்ஸ், எல்லாம் பகவான் தான் அந்த மாதிரி பண்ணினார். அப்ப ஏன் பண்ணினார்? எனக்கு நல்லதுக்கு தான் அந்த மாதிரி நினைக்கிறோம். சோ நிலநடுக்கம் அவரும் பக்தனோட வீடும் விழும், பக்தன் அல்லாதவர் வீடும் விழும். ஆனா பக்தன் சமாதானமா இருக்கும். கிருஷ்ணரின் திட்டத்தை நான் நம்புகிறேன்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா, அவன் அந்த ஹரே கிருஷ்ண நாமத்தை விடவே மாட்டான்.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, பக்தர் அல்லாதவர். நான் சம்பாதித்தேன், நான் இவ்வளவு பணம், நான் வந்து இத்தனை உழைத்தேன், நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், என்னோட திறனால என்னோட சாமர்த்தியத்தினால நான் இதெல்லாம் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை சம்பாதிச்சேன், அதனால இது என்னுடையது. பக்தருக்கும் கிடைக்கும். பக்தரா இருக்கணும், நிறைய சம்பாதிப்பான். ஏன் அவன் சம்பாதிக்க மாட்டான்? ஒரு நல்ல படிச்ச நம்ம என்என்டி பிரபுஜியே, நம்ம சென்டர் ஹெட், அவரே வந்து ஐஐடி கான்பூர், நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்சோம், மறக்க கூடாது அவரெல்லாம். ஐஐடி கான்பூர், ஐஐடில என்ட்ரி கிடைக்கிறது நம்ம பசங்களை எல்லாம் எவ்வளவு கிளாஸ்க்கு போக வச்சு அப்போ தோத்து குளிச்சுன்னு வருவாங்க. ஐஐடில என்ட்ரி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதுலயும் படிச்சு, அதுலயும் கேம்பஸ் இன்டர்வியூ எல்லாம் பாஸ் பண்ணி, இன்ஃபோசிஸ்ல வேலை பண்ணி, அதெல்லாம் அவருக்கு வந்து அப்புறம் ப்ரொஃபஸரா எல்லாம் இருந்திருக்காரு. ஆனா அவருக்கு திருப்தி வரல, என்ன பண்ணாலும் அவருக்கு திருப்தியா வந்துருக்கல. அப்புறம் இஸ்கான்ல எல்லாம் போன பிறகு அவருக்கு ஆஹா இதுதானா நம்ம வழி, இதுதான் எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது அப்படின்னு அவர் சுவாமிஜி ஆயிட்டார், ஒரு சன்னியாசி ஆயிட்டார். நம்ம எல்லாரும் சன்னியாசம் ஆனோம்னு சொல்லவே இல்லை, நம்மள குடும்பத்தையும் பார்த்துக்கணும், எல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து பகவானுடைய அவருள்ள வேண்டிட்டு நிம்மதியா இருக்கலாம், பக்தரா இருக்கலாம். அப்ப என்னது, பணம் வந்தாலும் அவனுக்கும் பணம் வரும், இது எல்லாம் கிருஷ்ணரின் கருணை, அந்த மாதிரி எண்ணுவான் ஒரு பக்தன். தர்மத்தின் 4 தூண்கள், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கருணை எப்போ வந்து எல்லாரிடத்தும் கருணையாக இருக்க வேண்டும். அது எல்லா உயிர்களிடம்னா நாட் ஒன்லி ஹியூமன் பீங், ஒரு அனிமலா இருக்கட்டும், ஒரு எறும்பா இருக்கட்டும், அதுக்கு கொசு, இவன் கொசுட்டையும் நம்ம வந்து கருணையா இருக்கலாம். அதெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னா அதெல்லாம் சொல்லக்கூடாது. அது நம்மளை கடிச்சா நம்ம வந்து அடிக்கலாம். பட் அது எப்படி தெரியும் எந்த கொசு நம்மளை கடிச்சதுன்னு? அப்ப இன் ஜெனரல் அது கடிக்கும்னு தெரியும். அப்ப அதனால நம்ம வந்து சர்டன் திங்ஸ், அப்படி இப்போ கரப்பாம்பூச்சி, நம்ம வீடு சுத்தமா இருக்கணும்னா வேற வழி இல்லை. இப்போ பள்ளியில இல்ல கொல்லக்கூடாது, அது பாட்டுக்கு எடுத்து வளர்த்தணும், எல்லாம் வளர்த்த முடியுமா? அதெல்லாம் இல்ல முடியாது. ஸோ there are certain things which you can't avoid. ஆனா அதெல்லாம் பாவம் தான், அது பாவ செயல் தான், டெஃபினட்டா பாவ செயல் தான். ஆனா அது வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா நாம சொல்ல அதெல்லாம் போயிடும். ஆனா என்னன்னாக்கா நம்ம எல்லா உயிரிடத்தும் கருணையாக இருக்க வேண்டும். அப்புறம் சத்தியம் பேசும், எப்பொழுதும் உண்மை பேசுது. என்ன வந்தாலும் தலையை வெட்டிடுவாங்களா பரவாயில்ல, ஆனா உண்மையோட இருக்கும், உண்மை பேசணும். பொய் சொன்னா என்னன்னாக்கா, ஒருத்தன் ஒரு பொய் சொன்னான்னா அதுக்கு பின்னாடி யார்கிட்ட அவன் என்ன பொய் சொன்னா நினைவுச்சுக்கணும். சரி, அது மறந்து போயிட்டு வேறொரு பொய் சொன்ன, இல்லையே அவன் சொன்னானே, நீ அவன்கிட்ட அதை சொன்னியே, அவ தமிழ பேசிப்பான், நீ அவன்கிட்ட அப்படி சொன்னியே, நீ இப்போ என்கிட்ட இந்த கதை விடுறியே, எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைவு சக்தி இதா இருக்கும். அப்ப நம்ம அதை விட உண்மையை பேசிட்டோம்னா கவலையே கிடையாது. எப்போ சத்தியத்தை பேச வேண்டும். அப்புறம் தவம், இப்ப நீங்க எல்லாம் கிளாஸ் வரீங்க இல்லையா, அதே தவம் சொன்னேனே. ஏன் இந்த டைம்ல நீங்க வந்து அழகா ஒரு சீரியல் போயிட்டு இருக்கு, அதை பார்க்கலாம், இல்ல ஒரு நல்லா தூங்கலாம், சாப்பிட்டுட்டு நல்ல தூக்கம் வரும், தூங்கி இருக்கலாம். அதெல்லாம் இல்லாம அழகா கிளாஸ்க்கு வந்து உட்கார்ந்து போகும்போது எல்லா புலன்களையும் நீங்க அடக்குறீங்க. என்ன புலன்? காதால கேட்கிற ஏதாவது நல்ல பாட்டு இருக்கும், அதெல்லாம் விட்டுவிட்டு, கண்ணு எதையோ தோடும், வாய் எதையோ சாப்பிட தோணும், அதெல்லாம் விட்டுவிட்டு கிளாஸ்ல உட்காந்து இந்த கண்ட்ரோல், மைண்டும் கண்ட்ரோல், சென்சஸ் கண்ட்ரோலா இருக்கீங்க, அதுதான் தவம். அப்ப நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்றது ஒரு பகம் மாதிரி. அப்புறம் தூய்மையா இருக்கும். தூய்மைனா காலையில குளிக்கிறோம், அது மாத்திரம் இல்ல, மனதையும் தூய்மையா வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா நாமம். வேற வச்செல்லாம் நம்ம ஃபினாயில் போட்டெல்லாம் கழுவ முடியாது. அப்ப மனசை தூய்மையா வச்சுக்கணும். நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா எவ்வளவு நம்ம பகவானை பத்தி நம்ம தியானம் பண்ணணுமோ அவ்வளவு தூய்மையா, நம்ம சச்சித் ஆனந்தா சொன்னேன், நம்ம சித்த சுத்தி ஆயிடும். சித்தம்னா என்னது? கான்சியஸே நம்மளோட வந்து பியோர் கான்சியஸ்னஸ் ஆயிடும். யார்கிட்ட பரிமாறினாலும் ஒரு நம்ம பேசுற பேச்சிலே தெரிஞ்சு போயிடும், ஆஹா இது நல்ல ஒரு டிவோட்டியா இருக்காங்க, பேச்சுல ஒரு நயம் இருக்கும், ஒரு மாதிரி இதா இருக்கும். நிறைய நீங்க பாக்கலாம், ஒரு டிவோட்டிஸ்ட பேசும்போது நமக்கு உங்களுக்கு தெரிய வரும், ரொம்ப வந்து இதா இருக்காங்க, நிறைய ஜப்பா பண்றாங்க தெரியும் தோன்றது, நிறைய கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வழிபாடு பண்றாங்க தோன்றது, அப்படி நமக்கே புரிதல். இப்ப நம்ம பாண்டவர்களுடைய பாடல்கள் இதெல்லாம் பார்த்துக்கோம், ஸ்டோரி எல்லாம் பார்த்துக்கோம். எவ்வளவு அந்த இது பல ஆண்டுகால பாண்டவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர். ஆனால் கிருஷ்ணன் மீதான நம்பிக்கை எடுக்கவில்லை. அவருக்கு அவருடைய அதிகாரம் தான், அவரோட அதிகாரம் அந்த ராஜ்யத்துல வந்து. ஆனா அந்த இது என்னது, பகடையாடி அவ வந்து தோத்து போனதுனால அவருக்கு வந்து அந்த பனிஷ்மெண்ட் பாட்டுல இருந்தாங்க. ஆனா ஒரு நாளைக்கு வந்து என்ன கிருஷ்ணர் இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம அவரை இவ்வளவு எல்லாம் நம்பி என்ன பிரயோஜனம்? கிருஷ்ணராச்சும் ஒண்ணும் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் நினைக்கவே இல்லை. கிருஷ்ணர் பேர்ல அவ்வளவு வந்து பக்தியோட இருந்தாங்க. ஃபைனலி தே வன் இல்லையா, அவங்க கடைசியில அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஆனா எப்படி, என்ன கஷ்டம், அவாப்பட்ட கஷ்டமா நம்ம படுறோம்? டெஃபினெட்லி நோ. அதனால நம்ம வந்து ஓகே, என்ன கஷ்டம் வந்தாலும் பகவான் இருக்கார், பாத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியமா இருக்கும். ஏன்னா வேறொரு சாப்டர்ல வர்றது ஃபியர்லெஸ்னஸ், பயமின்மை. பகவான் நல்ல நம்பிக்கை இருக்கும், பயமே இருக்காது. பயமின்மையும் இஸ் ஒன் ஆஃப் த திங் காட்லி குவாலிட்டிஸ், அந்த மாதிரி இருக்கணும். 2 ஸ்டோரி இருக்கு, அதை முடிச்சோம். குட்டி சாப்டர் தான், அதனால இழுத்துட்டே போறேன், இல்லடா 1/2 மணிக்குள்ளேயும் முடிச்சிருக்கலாம். ஓகே, துர்வாசர் வந்து ரிஷி,
இவர் அம்பரீஷ மகாராஜ் அந்த காலத்துல வந்து நான் சொன்னேன் இல்லையா நேத்து இல்ல இப்போ 4வது சட்டம் நேத்துதான். அந்த காலத்துல ராஜாமார்களே வந்து தேவர்கள் மாதிரி தான் இருந்திருக்காங்க. எப்போ பக்தியோட தான் இருந்திருக்காங்க. சோ அந்த அம்பரீஷ் மகாராஜா வந்து இது கிங். ஓகே, அவர் வந்து இந்த ஏகாதசி விரதம் இருக்காரு. ஏகாதசி விரதம் வந்து ஈவன் நம்ம இஸ்கான்லயே ரொம்ப அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இப்ப அடுத்த ஏகாதசி வரும்போது நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த மாசம் இல்லையும் நம்ம மார்க்கே பண்ணல. இருக்கே 13ஆம் தேதி வருது. இன்னைக்கு என்ன டேட்டு? ஓ ஆமா, 13ஆம் தேதி வரலையா? நம்ம கிளாஸ் இருக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி நான் சொல்றேன் எப்படி ஏகாதசி வருது. யாரெல்லாம் வந்து மெடிக்கலி ஃபிட்டா இருக்கவங்களும் அவங்க பண்ணா போதும். இல்ல ரொம்ப மருந்தெல்லாம் சாப்பிடுறோம் அந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ண வேண்டாம். ஓகே, அது வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் கிளாஸ்லயே. சோ அவர் வந்து ஏகாதசி விரதம் இருக்கார். ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப இது மகத்துவம் ஜாஸ்தி. அது இருந்தோம்னா அவ்வளவு பாவங்களும் அழிந்து போயிடும். ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்துல எவ்வளவு இது இருக்கோ அதை விட பல மடங்கு அதுல வந்து சக்தி உண்டு. ஆனா என்னன்னாக்கா அடுத்த துவாதசி அன்னைக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ள அது முடிக்கணும்னா ஹரே கிருஷ்ணா ஜானகிராமன் பிரபுஜி மியூட் பண்ணிட்டேன் பிரபுஜி. அடுத்த நாளைக்கு துவாதசியில ஒரு டைம் உண்டு. அந்த டைமுக்குள்ள வந்து இந்த பாரணா டைம் உண்டு. மியூட் பண்ணிடுங்க. நான் மியூட் பண்றேன், திரும்பி அன்மியூட் பண்றேன். அடுத்த நாளைக்கு பாரணா டைம் உண்டு. பாரணானா என்ன? துர்கா மாதாஜி இல்லையா? இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் மியூட் பண்ணிடுறேன் மாதாஜி. தெரியாம ஆன் பண்ணிடுறாங்க. மியூட் பண்ணி மாதாஜி. இப்ப யாரும் இப்ப பேச போறது இல்லையா? அப்ப கிளாஸ் முடிஞ்சப்ப எஸ் மாதாஜி பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப வந்து அடுத்த நாளைக்கு துவாதசி போது அந்த நம்ம உபவாசத்தை முடிக்கணும். அந்த விரதம் இருக்கிறத முடிக்கணும். எப்படி முடிக்கணும்னாக்கா நம்ம தானியங்கள் சேர்த்துக்கிறது இல்லை. அப்ப அடுத்த நாளைக்கு என்ன, தானியத்தோட ஒரு சாப்பாடு சாப்பிடலாம். அந்த டைம்ல வந்து தானியத்தோட சாப்பிடும். ஆனா பண்ணணும். அந்த டைம்குள்ள பண்ணினாதான் அதோட பலன் கிடைக்கும். ஏகாதசியோட பலன் நமக்கு கிடைக்கணும்னா அடுத்த நாளைக்கு துவாதசி அன்னைக்கு அந்த டைம்குள்ள நம்ம வந்து சாப்பிடணும். எது நம்ம விரதமா, சில பேர் வந்து தண்ணி கூட குடிக்காம விரதம் இருப்பாங்க. அப்ப அடுத்த நாளைக்கு என்ன பண்ணலாம், தண்ணீர் குடிச்சாவது விரதத்தை முடிச்சுக்கலாம். சில பேர் வந்து பழம் அது மாத்திரம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அடுத்த நாளைக்கு வேற கிரெயின்ஸ் எல்லாம் சாப்பிடலாம். அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டீட்டெயிலா அதை ஏகாதசி வந்து பார்க்கலாம். அப்ப இவர் வந்து விரதம் முடிச்சு அடுத்த நாளைக்கு வந்து துவாதசிக்கு குளிச்சு எல்லாம் பண்ணி அவரோட நித்திய பகவானுடைய இதெல்லாம் பண்ணிட்டு சாப்பிடறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த டைம்ல சாப்பிடணும். அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. சாப்பிடணும். இல்ல அந்த டைம்ல சாப்பிடலன்னா போச்சு, அது பலன் போயிடுதுன்னு பண்ணும்போது துர்வாசர் முனி வரார். அவருக்கு வந்த காரணம் நோக்கம் என்னன்னாக்கா, ஓ இவன் பெரிய இது பார்க்கலாம், இவன் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இவன் பெரிய என்ன பக்தனா, அவ்வளவு என்ன பெரிய பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு வரார். இப்ப வந்தோம்னா வாங்க என்ன விருந்தாளி வந்தா என்ன பண்ணணும், நம்ம விருந்தாளி வந்து அழைத்து ஃபர்ஸ்ட் அவளுக்கு தான் உபசரணம் பண்ணணும். அவளெல்லாம் சாப்பிட்டு திருப்தி ஆனப்பறம் தான் நம்ம சாப்பிடணும். அதுதான் வழக்கம். ஆக்சுவலி இந்த காலம் எல்லாம் எப்படி இருக்கு தெரியாது, நம்ம சேர்ந்தே சாப்பிடுறோம். ஆனா அதுதான் வழக்கம். ஃபர்ஸ்ட் விருந்தாளிக்கு முதல்ல கொடுக்கணும். அப்ப இவர் வந்தோடனே ஆஹா இங்க வந்துட்டீங்களா, வாங்க துவாதசியா இருக்கு, உங்களுக்கு வந்து விருந்து படைக்கிறேன், அதுக்கப்புறம் இதை முடிக்கலாம் அப்படின்னு. இல்ல நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற. எவ்வளவு இருக்கும் அவருக்கு. போயிட்டு சரி போங்க குளிச்சுட்டு வாங்க. போன ஆளு வரவே இல்லை. டைம் போயிட்டே இருக்கு. இப்ப முடிஞ்சிடும் துவாதசி. அந்த வந்து ஆரம்பிக்க போறது, துவாதசி ஆரம்பிக்கிற நேரம் வந்தாச்சு. ஏகாதசி முடிய போறது இல்ல துவாதசி வந்துட்டோம், அந்த டைம் வந்தாச்சு. அதுல முடிக்கலைன்னா அவரோட விரதம் எல்லாம் வேஸ்டா போயிடும் அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல இருந்து ஒரு வயசானவர் வந்து சொல்றாரு, அம்பரீஷ மகாராஜனே நீங்க வந்து தண்ணீர் அறிஞ்சிடுங்க. நீங்கதான் உங்க இது என்னது உபவாசம் இருந்ததுக்கு தண்ணி சாப்பிட்டா வந்து அவருக்கு அவமரியாதை மாதிரி இருக்காது. தண்ணிதாங்க என்னது சாப்பாடு கிடையாது. அப்ப விருந்தாளிக்கு நீங்க வந்து இன்சல்ட் பண்ணா போலியும் இருக்காது, நீங்க விரதம் முடிச்சா போலியும் இருக்கும். நீங்க தண்ணீர் அருந்தலாம் அப்படின்னு சொன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் அருந்துறார். இவர் அந்த நேரமா பார்த்து வெயிட் பண்ணி அந்த டைம் வர பார்த்தோன்னே, ஆஹா நான் ஒரு விருந்தாளி வந்திருக்கேன், என் அவமரியாதை பண்ணி நீ வந்து தண்ணீர் எனக்கு கொடுக்காம நீ வந்து எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு. இல்ல தண்ணி தானே அப்படி. இல்ல நீ பண்ண பெரிய அபச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதத்தை எரி விடுறாரு. ஒரு பூதம்னா அவருக்கு எல்லாம் பவர் உண்டு, அது வந்து இவரை கொல்லட்டும் அப்படின்னு. ஆனா அங்கேருந்து நம்ம கிருஷ்ணர் பார்த்துட்டு இருப்பாரா, கிருஷ்ணரை விட பாஸ்டா போறது என்னது சக்கரம். அப்புறம் அந்த இவரோட கருடன் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. யாரு நம்ம டிவோட்டி, கிருஷ்ணனோட டிவோட்டிய வந்து யார துன்புறுத்துறாளோ, கிருஷ்ணா நீங்க அப்புறம் பின்னாடி வாங்க, நான் ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்துருவாங்க. அந்த சக்கரம் வந்து ஓடுறது வந்து என்ன, என்னோட டிவோட்டி கிருஷ்ணனோட டிவோட்டி நீ வந்து ஆம் பண்ண பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் பூதத்தை அழிச்சு விடுறாங்க. அப்புறம் துர்வாசர் பின்னாடி போறது, நான் இப்போ ஒன்னு அழிச்சு விடுறேன் அப்படின்னு. இவர் ஓட்டம் பிடிக்கிறார். ஓட்டம் பிடிச்சிட்டே எங்க போறாரு, இங்க பிரம்மாட்ட போறார். பிரம்மாட்ட கம்ப்ளைண்ட் பாருங்க, ஐயோ இந்த சக்கரம் பின்னாடி ஓடி வருது, என்ன கொல்லறதுக்கு வருது, நான் என்ன பண்ணட்டும்னு. அப்ப நடந்ததெல்லாம் சொல்ற சாரி என்னோட டிபார்ட்மெண்ட் கிடையாது, நீங்க பெரிய அபச்சாரம் பண்ணிட்டீங்க, பகவான் கிருஷ்ணரோட டிவோட்டியை நீங்க வந்து இன்சல்ட் பண்ணிட்டீங்க, ஐ கான்ட் ஹெல்ப் இட், சாரி அப்படிங்கிற போறார் சிவன்ட்ட. அவரும் அதேதான், சாரி என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க பெரிய டிவோட்டி, அது
கிருஷ்ணரோட டிவோட்டி எல்லாம் நீங்க வந்து இன்சல்ட் பண்றது என்னதான் தைரியம் வந்திருக்கு உங்களுக்கு? சாரி, என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க அந்த கிருஷ்ணர்ட்டே போங்க அப்படி, விஷ்ணுட்டே போங்க அப்படின்னு. அங்க போய் உடனே என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, என்னோட சக்கரம் போயிடுது, நான் டிசிஷன் எடுக்கிறதுக்குள்ள என் சக்கரத்துக்கே கோபம் வந்துட்டு சக்கரத்தாழ்வார் இறங்கிட்டார் ஆம்பளத்துக்கு, சாரி என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ வந்து நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, யார்கிட்ட வந்து அபச்சாரம் பண்ணீங்களோ அவரோட காலில் விழுந்து நீங்க வந்து மன்னிப்பு கட்டுங்க. ஓடி வர திரும்பி எங்க அம்பரீஷர் மகாராஜா காலில் விழுந்து மன்னிச்சுடுங்க, நான் வந்து உங்களோட இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதான் இந்த மாதிரிலாம் பண்ணேன், பொறாமையின் காரணமா தான் பண்ணேன், மன்னிச்சுடுங்கன்னு சொன்னோன்னே இவர் வந்து வேண்டா, சக்கரத்தாழ்வார்கிட்ட சொல்றார், வேண்டாம் பாவம் நல்லவர் தான், ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணிட்டார், நீங்க வந்து அவரெல்லாம் மன்னித்து அருளிட்டார் அப்படி. இதுதான் ஸ்டோரி. அதுல என்னன்னாக்கா பகவானோட பக்தர்களுக்கு வந்து எப்பவும் ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். நம்ம எவ்வளவு நாம ஜபம் பண்றோம், எவ்வளவுலாம் நம்ம வந்து பூஜை புனஸ்காரம், பூஜைன்னா நமக்கு வேண்டி கிடையாது, இதுதான் கிருஷ்ணருக்கு வேண்டி, கிருஷ்ணரோட திருப்திக்கு வேண்டி பண்றோம். அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம பண்ணினோம்னா கிருஷ்ணர் என்ன ஒரு பெரிய ஆபத்து வந்தாலும் நம்மளை வந்து காப்பாற்றுறார். கிருஷ்ணர் மாத்திரம் இல்ல, அவரோட சக்கரத்தாழ்வார், அப்புறம் என்னது கருடன் எல்லாம் வந்து காப்பாற்றும். சோ துர்வாச ரிஷி ராஜா அம்பரீஷை சபிக்க விரும்பினாலும் ராஜா அம்பரீஷ் மன்னித்து துர்வாச ரிஷியை கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரத்திலிருந்து காப்பாற்றினார். இது வந்து ஸ்டோரி. ரெண்டாவது ஸ்டோரின்னு சொல்லி முடிச்சோம். மன்னர் நிருகா. ஓகே, இவர் வந்து ஒரு மன்னர் இருந்தார், அவர் பேரு நிருகா. நிருகா என்ன பண்ணினார்னாக்கா, அவர் ராஜா தானே, மன்னர் தானே, அப்ப அவர்கிட்ட நிறைய பணம், நிறைய ஒரு இது செழிப்பு இருந்தது. அப்ப வந்து எல்லாம் ஏழை பிராமணர்கள் எல்லாம் டெய்லி வாங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு வந்து 100 பசுவை வந்து தானமா கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அப்ப எல்லாரும் வராங்க, தானம் வாங்கிட்டு போறாங்க. அப்ப அது மாதிரி டெய்லி நடந்துருக்கும் போது ஒரு நாளைக்கு என்ன எடுத்து, இந்த தானம் வாங்கிட்டு போற ஒரு பிராமணரோட வீட்டுல அடுத்த நாளைக்கு பாக்குறாரு 99 தான் இருக்கு, 100வது காணும். ஓஹோ, இது எப்படி எங்க போச்சு, இது 100 நேற்று வாங்கினேன், கரெக்ட் தான், 100 எண்ணெய் கொடுத்தாரு, நானும் எண்ணெய் அந்த பசுக்களை 100 கொண்டு வந்தேன், இப்ப எங்க போயிடுது, இது மேயருக்கு எங்க போயிடுதா அப்படி இப்படின்னு பார்த்துன்னு வர. அடுத்த நாளைக்கு வந்து தானம் வாங்கிட்டு போற வளம் வரும்போது அங்க பார்த்தா ஒரு பிராமணனோட அந்த 100 பசுக்களோட கூட்டத்துல இவரோட பசு, இவருக்கு தெரிஞ்சு போயிடுது. அதுதான் வந்து, ஏன்னா நமக்குன்னு ஒரு பொருள் இருந்தா நமக்கு எங்க, இப்ப நம்ம குழந்தை எங்க போனாலும் அது சத்தம் போட்டோம்னா நமக்கு கேட்கும் இல்லையா, நம்ம குழந்தை சத்தம் போடுறது, எங்க போனாலும் நம்ம குழந்தைய நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா. அது மாதிரி அவருக்கு கிடைத்த கிஃப்ட் கூடிய அந்த பசுவை கூட அவருக்கு வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு, ஆஹா இது என்னோட பசு, நான் நீங்க எங்க கொண்டு போறீங்க அப்படின்னு. இல்லையே, நான் இப்பதான் ராஜாவோட இதுலயும் வரேன், அவர் இன்னைக்கு எனக்கு வந்து தானம் கொடுத்திருக்காரு, அதான் 100 பசு இருக்கு, அதுல வந்து 100 பசு அப்படின்னு. இல்ல இது வந்து என்னோட பசுனா, அது எப்படி உன்னோட பசு இங்க வரும், அது அப்ப இவருக்கும் கோவம் வருது, அவருக்கும் கோவம் வருது, எனக்கு கொடுத்த தானத்தை உங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு இவருக்கு கோவம் வருது. இன்னைக்கு வாங்கிட்டு போறவர் அவரே சொல்றாரு, உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்த தானத்தை திரும்பி எனக்கு கொடுக்குறாரா, அது பெரிய பாவ செயல்னா, வாங்க 2 பேரும் போலாம், ராஜாட்டி போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு சாபமே விட்டு விடுறான், நீங்க வந்து பள்ளியா போயிடுவாங்க, அது எப்படி நீங்க இந்த மாதிரி தப்பு காரியம் பண்ணலாம், எனக்கு கொடுத்த தானத்தை இன்னைக்கு வந்து வேற பிராமணருக்கு எப்படி கொடுப்பீங்கன்னு இவர் சொல்ல, இன்னைக்கு கொண்டு போனவர் என்ன சொல்றாங்க, நேற்றுக்கு ஆல்ரெடி ஒருத்தர் தானம் கொடுத்து விட்டாரு, தானம் கொடுத்ததையே திரும்பி கொடுப்பீங்களா, அது எவ்வளவு பெரிய பாவம் இல்லையா, இருந்தாங்க அப்படிங்க சாபம் சொல்லிட்டு என்ன 2 பேரும் சேர்ந்து சாபம் கொடுக்குறாங்க, பள்ளியா போய் விடுவீர்கள். அப்போ பல காலம் அவர் வந்து ஒரு கிணத்துல அந்த ராஜா வந்து இவ்வளவு நல்ல காரியம் பண்ணியிருக்காரு, அப்போ என்னது ராஜா வந்து பள்ளியா வாழ்ந்துட்டு இருந்தார். அப்புறம் வந்து துவாரகா, அதுக்கப்புறம் நிறைய காலம் ஆயிட்டு துவாரகால கிருஷ்ணர் வந்து அவதாரம் எடுத்து அவர் வந்து சின்ன பாப்பா இருக்கும்போது பந்து விளையாடுறாரு. அந்த பந்து வந்து கிணத்துல விழுந்த உடனே அதை வந்து எடுக்க போறார், கையை விட்டு எடுக்க போகும்போது அந்த பள்ளி மேல கை பட்டு விடுச்சு. பகவானோட கை காலி எது பட்டாலும் அப்படியே உயிர் பெற்று எல்லாம் வந்துடுவாங்க. அப்ப அவர் வந்து வந்துட்டு ரொம்ப வருந்துறார், நான் வந்து பல காலம் இந்த மாதிரி ஒரு தப்பு காரியம் பண்ணிட்டேன், அதனால பல காலம் நான் பள்ளியா இருந்தேன், உங்க வந்து நீங்க தொட்டோன்னு நான் வந்து உயிர் பெற்று இருந்தேன், எனக்கு தெரியும் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு. இப்ப உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா என்ன தப்பு பண்ணினார் அப்படின்னு? இட் இஸ் ஜஸ்ட் ரிலேட்டட் டு இப்ப இன்னைக்கு நேற்று டாபிக்ல தான். யாருக்காவது தெரியும்னா சொல்ல, இல்ல தெரியும்னு இல்ல, என்ன நீங்க விருப்பப்படுறீங்களோ சொல்லலாம், தப்பு இல்லாட்டா ரைட்டு சொல்ல போறோம், அவ்வளவுதானே. புது டிவோட்டிஸ் தெரியும்னா சொல்லுங்க, பழைய டிவோட்டிஸ் தெரியும் நினைக்கிறேன். ஓகே, நானே சொல்றேன். இவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு அவர் வந்து இது கர்மா பண்ணினார் அப்படின்னா எனக்கு பலன் நோக்கு செயல்களா பண்ணினார். நான் கொடுக்குறேன், நாங்க எங்கிட்ட நிறைய இருக்கு, வாங்க கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கிறேன். பகவானை நினைத்து பண்ணல, அக்கர்மாவா அவர் வேலை பண்ணல. அக்கர்மாவா வேலை பண்ண என்ன இருக்கும், புண்ணியமும் வராது, பாவமும் வராது, இந்த சாபமும் வராது. யாரோ சாபம் விட்டாலும் நமக்கு வந்து பலிக்காது, ஏன்னா பகவானை நினைத்ததானே பண்றோம். அது பக்தர் ஆயிடுறாரு, அந்த டைம்ல பக்தர் ஆகும்போது பகவான் பார்த்துட்டு இருப்பாரு, யாராவது சாபம் கொடுத்தா அவளுக்கே திருப்பி அடிக்கும் அந்த மாதிரி. இவர் என்ன பண்ணாரு, எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன்னு அந்த மாதிரி பலன் நோக்கு செயல்கள் ஈடுபட்டதுனால அவருக்கு வந்து சாபமும் வந்து அஃபெக்ட் ஆயிடுது. இதுதான் இந்த ஸ்டோரி. மன்னர் நிருகா பலனளிக்கும் தானங்களை செய்தார். எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன், எல்லாரும் வாங்க எல்லாரும் சுபிக்ஷமா இருங்க, எங்கிட்ட இருக்கு வாங்க. அதுல பகவானை கொஞ்சம் இன்வால்வ் பண்ணிருக்கலாம், பண்ணல அவர்.
ஆனால் ஒரு தவறு நேர்ந்து இரு பிராமணர்களுக்கும் அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணர் மிருகாவுக்கு முக்தி அளித்தார். மிருகா தன் செயல்களில் பயனற்ற தன்னை ஒப்புக்கொண்டார். எஸ், நான் பண்ண பெரிய மகா தப்பு தான். நான் வந்து கர்மா பண்றதுக்கு பதிலா நான் அகர்மாவா பண்ணிருக்கணும். பகவான் இன்வால்வ் பண்ணி நான் எல்லாம் பண்றேன். பகவானே, நீங்க எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கீங்க, இவ்வளவு எனக்கு சுபிக்ஷம் இருக்கு, நீங்க கொடுத்த பிச்சையில நான் அடுத்து கொஞ்சமா அள்ளி கொடுக்குறேன். அப்படிதான் பகவான் இன்வால்வ் பண்ணி என்ன காரியம் பண்ணாலும் பகவான் இன்வால்வ் பண்ணி நம்ம பண்ணணும். எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை செய்கிறாரோ அத்தகைய சேவையை உன்னதமான சேவை, மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர். இதுதான் வந்து இந்த 2வது ஸ்டோரி. அப்புறம் சிறந்த பக்தர் யாராவது 3 4 பேர் 5 பேர் இருந்தீங்கன்னாக்கா நீங்க இது படிக்கலாம். இன்னொரு 5 நிமிஷத்துக்கு முடிக்கலாம். இதுக்கு ரொம்ப குட்டி சாப்டர், அதனால இழுத்துட்டே போறேன். யாருக்காவது தமிழ் எல்லாம் படிக்க தெரியும்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கலாம். நான் படிக்கட்டுமா மாதாஜி? நிர்மலா மாதாஜி ஒண்ணு இருக்குங்கோ, நான் 4-5 பேரை செலக்ட் பண்ணிடுறேன். நீங்க நிர்மலா மாதாஜி பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம், அப்ப தெரிஞ்சுக்கும். ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி உங்க பேர் மேல இருக்கு, படிக்க போறீங்களா? ஓகே, அதுல நிர்மலா மாதாஜி. அப்புறம் யாரு நம்ம பழைய டிவோட்டிஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஜானகிராமன் பிரபுஜி, ஒரு 4-5 பேர் சும்மா வாலண்டியர் பண்ணி படிக்கணும், அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. வேற யார் படிக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. புது டிவோட்டிஸ், பழைய டிவோட்டிஸ் எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஏன்னா ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் லோவர் பண்ணிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. முகுந்தன் பிரபுஜி, நாகேஸ்வரி மாதாஜி யாருமே படிக்க முடியாது. ஓகே, நம்ம பழைய ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து யாராவது படிக்கிறீங்களா? துர்கா மாதாஜி. மாதாஜி ஒரு நிமிஷம். 3 பேர் ஆயிட்டீங்கன்னா 2 பேர் வேணும். இன்னும் 2 பேர் யாரு படிப்பாங்க? யாருமே இல்லையா? நான் படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. நான் இவ்வளவு பேர்ல பேர் பார்த்துருக்கேன். ஹேண்ட் ரைஸ் பண்றது எனக்கு சரியா தெரியல மாதாஜி. நீங்க படிக்கல பாருங்க. அப்ப உங்களை ஒழுங்கா சொல்லி கொடுக்கலாம். கௌரி மாதாஜி, ஐ திங்க் 5 பேர் போறேன்னு நினைக்கிறேன். 5 பேர் நம்ம ஆரம்பிக்கலாமா? இந்த பிராக்கெட்ல இருக்கிறதா நான் படிச்சு விடுறேன். இப்போ உங்களுக்கு வந்து கஷ்டம் இருக்காது. அமைப்பு இது ஒரு சீன், ஒரு என்னது சீன் பார்க்கலாம். விஷ்ணு தன் கை மீது தலையை ஊன்றி தன் வழக்கமான பாணியில் உறங்கிக் கொண்டிருந்தார். அனந்த சேனம் வந்து இப்படி படுத்துட்டு இருக்கார். அவரது துணைவி லட்சுமி அவர் காலடியில் அமர்ந்திருந்தார். நாரதர் வைகுண்டத்தில் நுழைகிறார். நாரதர் வந்தா என்ன ஒரு கலக்கம் வருமா வராதா? எஸ். நிர்மலா மாதாஜி நாரதர் படிங்க. நாரதர் நாராயண நாராயண. ஜானகிராமன் பிரபுஜி லட்சுமி, நீங்க தான் லட்சுமி, படிங்க. நாரத முனிவர் வருகிறார். விஷ்ணு, யாரு விஷ்ணு? அடுத்தது துர்கா மாதாஜி, படிங்க. லைன்ல இருக்கீங்க, அப்படியே சொல்லிட்டே வரேன். ஓ நாரதா, தயவு செய்து உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்போதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறீர்கள். ஸ்ரீமத் நாராயணா, நான் எப்போதும் உமது நாமத்தை சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? துர்கா மாதாஜி படிங்க. இந்த மியூட்ல போயிட்டீங்க. எஸ் மாதாஜி. ஏன் அந்த தயக்கம் நாரதா? என் அன்பான பக்தர்களில் ஒருவராக இருப்பதால் நான் உங்களிடம் இல்லை என்று சொல்லலாமா? உங்களிடம் இல்லை என்று சொல்லலாமா? நாரதர், அதுதான் என் கேள்வி. நீங்கள் எனது அன்பான பக்தர்களில் ஒருவர் என்று சொன்னீர்கள். நான் உங்களுடைய பெரிய பக்தன் என்று நினைத்தேன். என்னை போல வேறு பக்தர் யாராவது இருக்கிறார்களா? ஓ நாரதா, பலர் உள்ளனர். நாரதர், எனக்கு இணையான பக்தன் எப்படி இருக்க முடியும்? நான் எப்பொழுதும் உங்கள் பெயரை உச்சரித்து வருகிறேன். என் கனவில் கூட உங்கள் நாமங்களை உச்சரிக்கிறேன். நாரதா, பக்த கிராமத்தில் உள்ள இந்த விவசாயியை போய் பாருங்கள். அவர் பெயர் ஹரிதாஸ். அமைப்பு விவசாயி ஹரிதாஸ் தனது குடும்பத்துடன் தூங்குகிறார். அதிகாலை பறவைகளின் சத்தத்துடன் அவர் எழுந்திருக்கிறார். நாரதர் மூலையில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஹரிதாஸ் யாரு? ஹரிதாஸ் அடுத்தது ஹேண்ட் ரைஸ் பண்ணி எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்க. எப்படி தெரியும் யார் படி? ஐ திங்க் கௌரி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஹேண்ட் ரைஸாவே வச்சுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். படிங்க. ஹரிதாஸ், நீங்க ஹரிதாஸ். ஹரிதாஸ் அவரது உள்ளங்கையை பார்த்து, நாராயணா நாராயணா, தயவு செய்து இந்த நாளை தெய்வீகமாக ஆக்குங்கள். என் செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படட்டும். அடுத்தது வேற யாரா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தாங்களா? இல்லன்னா நானே படிச்சோட. ராதா. ருக்மணி மாதாஜி. ருக்மணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதாஜி படிங்க. ராதா, நீங்க தான் ராதா. ராதா ஹரிதாஸின் மனைவி பதிதே, உங்களுக்காக காலை உணவை தயார் செய்துள்ளேன். முதலில் அதை விஷ்ணுவுக்கு அர்ப்பணிப்போம். காலை உணவை விஷ்ணுவின் மூர்த்தியில் முன்வைத்து பிரார்த்தனை செய்கிறார். ராதா, விருந்தாளிகளுக்கு பிரசாதமாக இந்த உணவை வைத்துக்கொள். பின்னர் அவர் காலை உணவை சாப்பிட்ட பிறகு கிருஷ்ணர் பணமஸ்து என்று கூறுகிறார். என்ன பிரபுஜி, ஒரு நிமிஷம் உங்க இது வரல. படிங்க.
படிங்க படிங்க. ஹரிதாஸ் விவசாயத்துக்கு செல்கிறார். பண்ணையில் வேலை செய்யும் போது சில முறை நாராயணா என ஜபித்துவிட்டு திரும்பி வந்ததும் விஷ்ணுவுக்கு பூஜை செய்து இரவு உணவு சாப்பிட்டார். தூங்க முன் மீண்டும் சில முறை நாராயணா என்று ஜபித்தார். அமைவு வைகுண்டத்திற்கு திரும்புது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. படிங்க. நாரதர் கோபத்துடன், விஷ்ணு பகவானே, பக்தர்கள் மீதான உங்கள் தீர்ப்பில் நீங்கள் நியாயமானவர் அல்ல. ஹரிதாஸை பக்த கிராமத்தில் பார்த்தேன். ஒரு நாள் முழுவதும் 20 முறை மட்டுமே உங்கள் பெயரை உச்சரித்தார். நான் 1000 முறைக்கு குறையாமல் ஜெபிக்கிறேன். அவர் எப்படி என்னை விட சிறந்த பக்தர்? ஹரே கிருஷ்ணா. நியாயமான கேள்வி. அதுக்கு என்ன சொல்றாரு பார்க்கலாம். எஸ், யாரோடது? ஓ நாரதா, நான் உங்களுக்கு விளக்குகிறேன். தயவு செய்து அமைதியாக இருங்கள். சமையலறைக்கு சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வாருங்கள். இதையும் படிங்க. நாரதர் உள்ளே சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்தார். நாரதா, இந்த பானையை உங்கள் தலையில் வைத்து சமன் செய்து 100 அடி நடக்கவும். நாரதர் அனைத்து கவனத்துடன் ஒரு நுட்பமான சமநிலையில் 100 அடி நடக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாரதர் இப்பொழுது சொல்லுங்கள், ஹரிதாஸ் ஏன் சிறந்த பக்தர்? நாரதா, பானையை சமன் செய்து கொண்டே நடந்து செல்லும் போது என் பெயரை எத்தனை முறை உச்சரித்தீர்? நாரதர், இல்லை, நான் ஒரு முறை கூட உங்களை நினைவில் கொள்ளவில்லை. நான் என் தலையில் பானையை சமநிலைப்படுத்துவதில் மிகவும் மூழ்கி இருந்தேன். விஷ்ணு. நாரதா, ஹரிதாஸ் ஒரு குடும்ப தலைவர். தலையில் பானையை சமநிலை செய்வது போன்றது அவரது வேலை. அதையும் மீறி அவர் என்னை பலமுறை நினைவு கூர்ந்தார். நாரதர் விஷ்ணுவுக்கு நமஸ்காரம் செய்கிறார். பகவான் விஷ்ணு, என்னை மூடியிருந்த அகந்தையை நீக்கிவிட்டீர். உங்கள் ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுங்கள். அதனால்தான் நான் இனி ஒருபோதும் கர்வத்தில் சிக்க மாட்டேன். அப்படியே ஆகட்டும் என் குழந்தாய். நாரதர் நாராயண நாராயணா என்று கோஷமிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். ஹரே கிருஷ்ணா. இப்போ இதுல இருந்து என்ன தெரியறது? ஓகே, இது முடிச்சு விடலாம். இது இந்த ஸ்டோரியில இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எல்லாம் இப்போ கிரகஸ்தாதான், யாரும் சன்னியாசி கிடையாது இல்லையா? அப்ப நம்ம வந்து ஒரு மாலை சொன்னாலும் இல்ல, அந்த ஒரு மாலையும் சொல்ல முடியல. கிளாஸ்ல வந்து நம்ம உங்களுக்கு கேட்கறோம், அதுதான் நோ ப்ராப்ளம். நம்ம எல்லாம் கிரகஸ்தாஸ், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கும் ஒரு வீட்டுல பிரச்சனை இருக்கும். ஒரு வீட்டுல வந்து ரொம்ப வயதான மாமியார் மாமனார் வயசானவங்க இருப்பாங்க, அவங்கள பாத்துக்கணும். சின்ன பசங்க இருப்பாங்க, அவங்கள பாத்துக்கணும். அப்ப அவங்களுக்கு நேரவே இருக்காது. சில பேருக்கு ஒண்ணும் இருக்காது, பெரியவங்களும் இருக்க மாட்டாங்க, சின்னவங்களும் இருப்பாங்க. வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா அவங்க வந்து ஜப்பா பண்ணலாம். சோ நம்ம ஒருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை பகவான் கொடுத்திருக்காரு. அப்ப அது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். பகவான் வந்து நம்ம எல்லாம் இதுலதான் இருக்கோம், பௌதிக உலகத்துல. வீட்டுலதான் இருக்கோம், காட்டுல துறவுல மேற்கொள்ளல. ஆனா நம்ம பகவான் என்ன சொல்றாரு, ஒரு குடும்பத்தையும் பார்த்துன்னா அவன் வந்து 20 டைம் சொன்னாலும் அதுவும் விசேஷம் தான். நீ 1000 முறை சொல்றதுக்கும் அவன் வந்து வீட்டு பாரத்தை எடுத்துன்னு 20 முறை சொல்றதும் அதுவும் ரொம்ப விசேஷம். அதனால நீங்க வந்து ஒரு மாலையாவது நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வரல அப்படின்னா, ஏன்னா இப்பதான் பேசிக் ஸ்டெப். நம்ம வந்து கிளாஸ்ல நீங்க வரும்போது எங்க கூடிய நீங்க வந்து ஜபம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா. ஓகே, இன்னைக்கு என்ன பார்த்தோம்? எது ஸ்ரேயம் சொல்லியிருக்காரு? சன்னியாசாவா கர்ம யோகா ஸ்ரேயம் சொல்லியிருக்கார்? கர்ம யோகா தான் ஸ்ரேயம். ஸ்ரேயம்னா என்னது? மிகவும் நல்லது அப்படின்னு. அப்புறம் என்னது? கர்ம யோகாவா சன்னியாசவா? கர்ம யோகோ விசேஷம். கர்ம யோகா தான் நல்லது. விசேஷத்தினா விசேஷமானது. நிஷ்காம கர்ம யோகா கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவானுக்கு வேண்டி நம்ம செய்யும் போது என்னது? பந்தம். என்ன பந்தம்? பாவம் புண்ணிய கர்ம அந்த பந்தத்துல இருந்து நம்மளை வந்து எப்போ விடுவிக்கும்? பகவானுக்கு வேண்டி நம்ம என்ன வேலை பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி செய்யும்போது, ஒரு துணி வாங்கினாலும் சரி, ஒரு பொருள் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடறதா இருந்தாலும் சரி, எனிதிங் ஷுட் பி ஃபர்ஸ்ட் ஆஃபர் டு காட். பகவானுக்கு கொடுத்து ஒரு பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணலாம். அது துணியா இருக்கட்டும், இல்ல நம்ம சம்பள கவராவே இருக்கட்டும். நம்ம சம்பளம் 500 கேஷா கொடுக்கணும். இல்ல இப்பெல்லாம் கேஷ் இல்ல, இதுலதான் டிரான்ஸ்பர் தான் பண்றாங்கன்னா பரவாயில்ல. அதுக்கும் அதை நினைத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு, இன்னைக்கு சம்பள நாள் வந்தது, எனக்கு சம்பளம் வந்து கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணுறோம். இப்படி வந்து நம்ம ஃபார் எவ்ரி திங் வி கேன் கீப் தேங்கிங் காட். இதெல்லாம் நம்ம தேங்க்ஸ் தான் பண்றோம் பகவான். அப்ப இந்த மாதிரி பண்ணும்போது லிப்பியத்தை நம்ம வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை கிடைக்கும். என்ன விடுதலை? பாதை. நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம இந்த பாதை என்னது? ஒரு ஜேர்னி. எந்த ஜேர்னி? பகவானோட உலகத்துக்கு போறதுக்கு ஒரு ஜேர்னில பஸ்ல ஏறி உட்காந்துட்டோம். நம்ம வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு போறோம். ஞாபகம். இது வந்து நமக்கு தெரிஞ்சா என்ன வரும்? சாந்தி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. 1 minute க்ளோஸ் பண்ணிடுறேன். தேங்க்யூ.